Hare Krishna, Krishna Krishna, Hare Rama, Rama Rama, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna. Okay, live Hare Krishna. நான் படிக்கட்டுமா மாதாஜி? நம்ம விஷ்ணு யாரு பேசுறேன்? நான் தான் மாதாஜி. நீங்களா? நான் எனக்கு படிக்க நான் என்னது எங்களுக்கு சொல்லி எப்படி சொல்லி கொடுத்தாலும் அது நான் பாடி காட்டுறேன். ஓகே, எப்படி பிடிக்குமா பாருங்க. நீங்கள் படிக்கலாம், டெய்லி படிக்கணும். நம்ம இன்னும் ஒரு மாசத்துக்கு நம்ம அந்த நமாமிஷம் தான் படிக்க போறோம். ஆமாங்களா? டெய்லிங்களா மாதாஜி? மாசத்துல தினமும் வழக்கேற்றணும், காத்தாலையும் சாயந்தரம் வழக்கேற்றணும். அந்த எப்படி வழக்கேற்றணும், அந்த உங்களுக்கு வழக்கு ஏற்றணும் இல்லை, அவருக்கு ஆர்த்தி காட்டணும். பாதத்துக்கு 4, அப்புறம் 3, அப்புறம் 7. ஹரே கிருஷ்ணா. விட்டு விட்டு கேட்கறது கேட்கல இருக்கு. ஸோ அது டெய்லி நம்ம கிளாஸ் இருக்கும்போதெல்லாம் பண்ணலாம். வீட்லயும் நம்ம வழக்கு ஏற்றின அப்புறம் உங்களுக்கு அங்கே 7 மணிக்கு நம்ம கிளாஸ் வரதுக்கு முன்னாடி நீங்க உட்காந்து பண்ணலாம். எனக்கு இது முடிஞ்சுட்டு தான் காலையில பண்ணினேன். இப்போ சாயந்தரம் எனக்கு தாமோதராஷ்டகம். அந்த டியூன் பாருங்க. அப்புறம் உங்களுக்கு எந்த டியூன் பிடிச்சோ அந்த டியூன் இன்னைக்கு பஜன் டீச்சரும் அது சொன்னா, அதனால நான் சொன்னேன். பஜன் டீச்சரும் அப்படி சொன்னா, உங்களுக்கு எந்த டியூன் வேணா நீங்க பாடு. நான் நிறைய பேர் யூடியூப்ல இருந்தே படிக்கிறேன். ஸோ நான் சொல்லிக் கொடுக்குற டியூன் தான் படிக்கணும், அந்த மாதிரி கிடையாது. உங்களுக்கு எந்த டியூன் பிடிச்சதோ அது படிங்க. ஷேர் பண்ணிக்கனா இல்லையா? வந்துச்சு மாதாஜி. கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். அப்போ உங்களுக்கு அது கேட்டா, ஏன்னா யூடியூப்ல ஒரு மாதிரி காமனா தான் இருக்கும். ஸ்டார்டிங் சரியா இருக்கும், அப்புறம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். எஸ், ஹரே கிருஷ்ணா. இது யாரு இதுனா, பத்ம புராணத்துல கிருஷ்ணன் இருப்பான், வியாசதேவன். ஹரே கிருஷ்ணா. நமாமீஸ்வரம் சச்சிதானந்த ரூபம் ரசகுண்டலம் கோகுலே விராஜமானம் யசோதாபியுலூகலாதவமானம் பராமృష్టம் அத்யந்ததோ த்ருத்ய கோப்யா யசோதாபியுலூகலாதவமானம் பராமృష్టம் அத்யந்ததோ த்ருத்ய கோப்யா रुदन्तं मुहुर्नेत्रयुग्मं निजन्तं कराम्बोजयुग्मेन शातङ्कनेत्रं मुहुश्वासकम्पत्रिरेकाङ्ककण्ठ स्थितग्रैवं दामोदरं भक्तिबद्धं मुहुश्वासकम्पत्रिरेकाङ्ककण्ठ स्थितग्रैवं दामोदरं भक्तिबद्धम् दृक्स्वलीलाभिरानन्दकुण्डे स्वघोषं निमज्जन्तम् आख्यापयन्तं तदीयेषु तज्ञेषु भक्तैर्जितत्वं पुनः प्रेमतस्तं शतावृत्तिमन्दे तदीयेषु तज्ञेषु भक्तैर्जितत्वं पुनः प्रेमतस्तं शतावृत्तिमन्दे वरं देवमोक्षं न मोक्षावधिं वा न चान्यं वृणेऽहं वरेशादपि वा इदं तेव पूर्णाता गोपालबालं सदा मे मनस्या विरसां किमन्ये इदं तेव पूर्णाता गोपालबालं सदा मे मनस्या विरसां किमन्ये इदं ते मुखाम्बोजम् अत्यन्तनीलै वृतं कुन्तलै स्निग्धरक्तैश्च गोप्या मुहुश्चुम्बितं बिम्बरक्तादरं मे मनस्या विरस्तामलं लक्षलाभै
मुहुश्चुम्बितं बिम्बरतादरं मे मनस्या विरस्तामलं लक्षलाभे नमो देव दामोदर अनंत विष्णु प्रसीद प्रभो दुःख प्रसीद प्रभो दुःख जलाब्धिमग्नं कृपादृष्टिवृष्ट्याति दिनं बतानु गृहाणीश मामग्न्यं यद्यक्षिदृश्यः कृपादृष्टिवृष्ट्याति दिनं बतानु गृहाणीश मामग्न्यं यद्यक्षिदृश्यः कुबेरात्मजौ बद्धमुखैव यद्वत् त्वया मोचितौ भक्तिभाजौ कृतौ च तथा प्रेम भक्तिं स्वकमे प्रयच्छ न मोक्षे ग्रहोमीस्ति दामोदरेण तथा प्रेम भक्तिं स्वकमे प्रयच्छ न मोक्षे ग्रहोमीस्ति दामोदरेण नमस्तेस्तु दाम्ने स्फुरदीप्तिदाम्ने त्वदीयोदरायात विश्वस्य दाम्ने नमो राधिकायै त्वदीयप्रियायै नमो अनन्तलीलाय देवाय तुभ्यं नमो राधिकायै त्वदीयप्रियायै नमो अनन्तलीलाय देवाय तुभ्यं हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे அது தாமோதர அஷ்டகம். இது வந்து மீனிங்லாம் நம்ம வீட்லயே படிச்சுக்கலாம். இது இங்கிலீஷ்ல இருக்கு, நம்ம தமிழ்ல நம்ம போட்டேன் இது குரூப்ல. நான் ஒரு நாளைக்கு ஒருத்தர் எடுத்து படிக்கலாம். நாளைக்கு லீலாவதி மாதா நீங்க பாடிடுங்க மாதாஜி. நாளைக்கு நான் கோயிலுக்கு போறேன், நாளைக்கு படிக்கிறேன் மாதாஜி. ஓ சரி சரி. நாளைக்கு இல்லையா நீங்க? இல்லைங்க மாதாஜி, நாளைக்கு. ஓகே சரி. ஓகே, இப்போ நம்ம வந்து பாட்டு போயிடலாமா? மாதாஜி நான் எழுதி வச்சுட்டு பாடுறேன் மாதாஜி. ஷேர் பண்ணிருக்கேன், நோட் புக்ல எழுதி வச்சுட்டு இந்த பாட்டு எழுதி அதை பார்த்து. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி குரூப்ல அனுப்பி நான் நோட் பாடுறேன் மாதாஜி. நாளைக்கு பாடுங்க. நாளைக்கு நீங்க ரிப்பேர்னா பாடுங்க மாதாஜி. குட்டி சார் தெரியுது. நான் நோட்ல காலையில எழுதி வச்சுட்டு அதை படிச்சுட்டு நல்லா காத்தாலே போட்டுட்டேன். நான் தான் காத்தாலே போட்டுட்டேன். ஹரே கிருஷ்ணா. ஐ ஹோப் நெட் சரியா ஒர்க் பண்றது நினைக்கிறேன் நான் இன்னைக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா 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 ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீதேவி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. பாடியாச்சா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. தாமோதர அஷ்டகம் பாடிட்டீங்களா மாதாஜி? கேட்க மாட்டேங்கிறது எனக்கு. தாமோதர அஷ்டகம் பாடிட்டேளான்னு. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சொல்றீங்களா ஸ்ரீதேவி மாதாஜி? ஆமா மாதாஜி, தாமோதர அஷ்டகம் நீங்க பாடிட்டேளான்னு இப்போ கேட்க மாட்டேங்கிறது மாதாஜி. நெட் ஸ்லோவா என்ன தெரியல மாதாஜி. அவங்க தாமோதர அஷ்டமி பாடிட்டீங்களான்னு கேக்குறாங்க மாதாஜி. பாடுறேன்னு சொல்றீங்களா? என்ன சொல்றேன்? இல்ல மாதாஜி, நீங்க பாடிட்டீங்களா, சொல்லி தந்தீங்களான்னு. ஒரு நாளைக்கு ஒருத்தர் பாடலாம். இப்ப எந்த டியூன்ல பாடலாம். ஓகே, நாளையில இருந்து
இன்னைக்கு நான் பாடிட்டேன் ஸ்டார்டிங்ல. அப்புறம் ஒரு மாசம் இருக்கு, ஒரு மாசத்துல நம்ம பாடிட்டே இருக்கலாம். கிளாஸ் எப்பெல்லாம் இருக்கோ பண்ணலாம். அப்புறம் இது ஆரத்தி காட்டலாம் நம்ம வந்து வீட்டுல. அது எப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு இந்த இதுல போட்டிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி தீபம், நெய் தீபம் எடுத்து ஒரு சின்ன அகல் விளக்கு மாதிரி வச்சுட்டு நெய், அந்த பஞ்சத்திரி சின்ன அந்த ஒரு பந்து மாதிரி இருக்குமே, அது அப்படி நெய்யில தோச்சு இப்படி வச்சு அது இப்படி ஆரத்தி எடுத்து, அது ஒரு ஒரு 10-15 நிமிஷம் தான் எரியும் அது. அந்த மாதிரி எடுக்கலாம். டெய்லி வந்து கிருஷ்ணருக்கு ஆரத்தி எடுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. எல்லாம் மியூட்ல இருக்கலாம். ஸ்ரீலட்சுமி மாதாஜி, ஸ்ரீதேவி மாதாஜி மியூட்ல இருந்தோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. மாலை வணக்கம். எல்லாரும் லெவல் 2 ஸ்ரீ ப்ரீ பக்தி சாஸ்திரியோட லெவல் 2 வகுப்புக்கு வரவேற்கிறேன். இது எங்க நம்ம இங்கேயும் படிக்கிறோம், இஸ்கான் மங்களூர்ல படிக்கிறோம். அங்குள்ள கோயிலுக்கு தான் வந்திருக்கோம், ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோவில். அங்க வந்து நம்ம அவரோட வணக்கத்தை தெரிவித்து அவருடைய ஆசீர்வாதத்தை எடுத்து. மாதாஜி மியூட் பண்றேன், ஆனா நீங்க அன்மியூட் பண்ணிடாதீங்க. ஸ்ரீலட்சுமி மாதாஜி அன்மியூட் பண்ணாதேங்கோ. ஸோ வந்து அன்மியூட் பண்ணாதேங்க மாதாஜி, மியூட்டே இருங்கோ. இப்போ நம்ம 3 வாட்டி ஹரே கிருஷ்ணா மந்திரம் சொல்றேன், அதுக்கப்புறம் நம்ம வந்து வகுப்பை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஸ்ரீதேவி மாதாஜி அன்மியூட் பண்ணிட்டேன். எல்லாரும் மியூட்ல இருந்தாலும்னா என்னோ பேக்ரவுண்ட் சத்தம் வந்து இருக்கு. ஓகே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இது யாரு? பாமினி மாதாஜின காணும். லீலாவதி மாதாஜி இருக்கிறடா? நேற்று யாரு அடிச்சா? நேற்று ஸ்ரீதேவி மாதாஜி நான் எடுத்துங்களா? படிங்க, நீங்க படிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोपीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं तदादि स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांस श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिसनजहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांस. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पदे गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्धिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ॐ विष्णुपदाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पासाद्य देशतारिणी. पंचतत्वात्महं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम राम
Hare Hare. ஹரிபோ. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. எஸ், நம்ம வந்து புது சாப்டருக்கு வந்திருக்கோம். 14வது சாப்டர் வந்தாச்சு. நம்ம பகவத்கீதா 14th சாப்டர். இது என்னது, எதை பத்தி படிக்க போறோம்? 14th சாப்டர்ல குணங்கள், முக்குணங்கள் இருக்கு இல்லையா, அந்த முக்குணங்கள் வந்து எப்படி அது விபாகம், அது எப்படி ஹவு இட் இஸ் டிஃபரன்ஷியேட்டட், ஒரு குணம் இன்னொரு குணத்துல எப்படி வேறுபட்டு இருக்கு, அதை பத்தி நம்ம வந்து முக்குணங்களை பத்தி தான் டோட்டலி நம்ம வந்து இந்த சாப்டர்ல முக்குணங்களை பத்தி தான் படிப்போம். நம்ம எதுல இருக்கோம், எந்த குணத்துல இருக்கோம்னு கண்டுபிடிக்கலாம். ஸோ த 3 modes ஆஃப் மெட்டீரியல் நேச்சர், இதுதான் வந்து டைட்டில் ஆஃப் தட் சாப்டர். இந்த சாப்டர் வந்து ஜட இயற்கையின் முக்குணங்கள் என்றுதான் அதோடைய டைட்டில். அவரது தெய்வீக அருள் அபயச்சரண் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாத இஸ்கானின் நிறுவனர் ஆச்சாரியரின் போதனைகளின் அடிப்படையில் இது வந்து படிக்கிறோம். இதான் முக்குணங்கள். எப்படி முக்குணங்களை மாற்றி படைக்கிறது, இது வந்து இவருடைய சக்தி தான், இது ஒன் ஆஃப் இஸ் சக்தி தான். அந்த முக்குணங்கள் என்னது, முக்குணங்கள்னா என்னது, இயற்கை முக்குணங்கள் இஸ் மாயாசக்தி. மாயாசக்தியில தான் நம்ம வந்து ஒரு உடலை எடுத்து நம்ம வந்து பிறவி எடுக்கும் போது என்னன்னாக்கா நம்மளை வந்து பப்பெட் மாதிரி இழுத்துட்டே இருக்கும். சத்துவகுணம் இருக்கும், ரஜகுணமும் இருக்கும், தமோ குணம் இழுத்துட்டே இருக்கும். அப்போ அந்த மாதிரி, ஆனா நமக்கு கொஞ்சம் இன்டெலிஜென்ஸ் பகவான் கொடுத்துருக்காரு. அதுல நம்ம வந்து நல்ல வயசா நம்ம எடுத்து நமக்கு நல்லதுன்னு பாகுபாடு பண்ணி நம்ம புரிஞ்சுட்டு நம்ம வாழ்க்கையை எடுக்க நடத்தணும். சம்மரி 13 சாப்டரோட என்ன பார்த்தோம், அது மறக்க முடியுமா? 13 சாப்டர் புரியலையோ, புரிஞ்சதோ புரியலையோ, அது மறக்க முடியாது. அர்ஜுனனின் 6 கேள்விகள் என்னெல்லாம் கேட்டார்? பிரகிருத்தினா என்ன, அப்புறம் புருஷன்னா என்னது, க்ஷேத்திரம்னா என்ன, க்ஷேத்திரஜ்ஞனா என்ன, ஞானம்னா என்ன, ஞேயம்னா என்ன. அப்படின்னா என்னது, பிரகிருதி இயற்கைனா என்னது, அப்புறம் அதை அனுபவிக்கிறவன் யாரு, அப்புறம் க்ஷேத்திரம் ஒரு களம், ஒரு உடல், அது அப்படின்னா என்ன, அப்புறம் க்ஷேத்திரஞர் உடலை அல்பவன் யாரு, ஞானம் நாலேஜ்னா என்ன, அந்த நாலேஜ் படிச்சு நம்ம எங்க, அது இலக்கு என்ன, வாட் இஸ் த கோல் ஆஃப் நோயிங் தட் நாலேஜ். அது கிருஷ்ணர் ஒரு 2-7 என்ன பதில் சொல்றார், இதோட 3-4 க்ஷேத்திரஞோட பதில் அதுல சொல்றார். அப்புறம் 8-12 5வது கொஸ்டின். 5வது கொஸ்டின் அது ஞானம். அப்புறம் வந்து 13-19 6வது கொஸ்டின் என்னது, ஞேயம் பத்தி பதில் சொல்றார். அப்புறம் 20-26 பிரகிருதி, ஃபர்ஸ்ட் 2 பிரகிருதி புருஷா. அப்புறம் அவருடைய என்ன சம்பந்தம், எப்படி வந்து ஒன்னொன்னு டிபெண்டிங் ஆன் ஈச் அதர். அப்புறம் லாஸ்ட் 27 இப்படி என்ன பார்த்தோம்னா ஞான சக்ஷுஷா, ஞானத்தால வந்து பகவானை புரிஞ்சுக்கிறது, அறிவின் பார்வை. இதுதான் 13வது சாப்டர்ல பார்த்தோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னாக்கா 1-4 என்னன்னாக்கா லிபரேஷன் அண்ட் கண்டிஷனிங் ஆஃப் லிவிங் என்டிட்டி. நம்ம வந்து முக்தி பெறணும். இப்ப இருக்கிற ஸ்திதி என்னன்னாக்கா நம்ம கண்டிஷன் சோலா இருக்கும். ஏன்னா ஒரு கட்டுப்பாட்டுல இருக்கும், அந்த முக்குணங்கள் நம்மளை கட்டுப்படுத்துறது அந்த இதுல இருக்கும். அதுல இருந்து விடுதலை எப்படி பெற முடியும், உயிர்வாய்களின் விடுதலையும் மற்றும் கட்டுண்டு இருக்கும். அப்புறம் 5-9 என்ன பார்க்க போறோம், டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் த பைண்டிங் ஆஃப் த பியூர் சோல் பை த 3 modes. எப்படி இந்த பியூர், ஆக்சுவலி சோல் வந்து ரொம்ப பியூர், சச்சித் ஆனந்த பகவானுக்குள்ள அதே குவாலிட்டி தான் நம்மளோட. அது மறந்து நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம்னா பௌதிக ஆசைகள்ல வந்து நம்ம சிக்கிண்டு சின்ன பின்னமாயி இந்த முக்குணங்களை நம்மளை தாக்கிண்டு அந்த மாதிரி நமக்கு வந்து பகவான் இடத்துல ஒரு நம்பிக்கை இல்லாம அவருக்கு தொண்டு பண்ணி டைம் இருந்தா நம்ம பண்றோம், அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ பகவான் கண்ணும் காதும் மூக்கும் எல்லாமே பகவானுக்கு மஸ்ட் தொண்டு புரியாது. ஆனா நம்ம என்ன எடுத்து எல்லாம் முடிஞ்சு ஆஞ்சு ஓஞ்சு எல்லா வேலையும் முடிச்சு அப்புறம் டைம் இருந்தா வேணா பகவத்கீதா படிக்கலாம், அப்புறம் வேணா பகவானுக்கு வந்து ஏதாவது நைவேத்தியம் பண்ணலாமா, பகவானுக்கு ஜபம் பண்ணலாமா அப்படின்னு இருக்கும். அதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அது எந்த குணத்தை வந்து நம்ம சார்ந்திருக்கோம்னு சொல்லிட்டு படிக்கலாம். ஸோ என்னது டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் பைண்டிங் ஆஃப் த பியூர் சோல் பை த 3 modes. இந்த முக்குணங்களை நம்ம எப்படி ஆட்டி படைக்கிறதுன்னு பார்ப்போம். அப்புறம் 10-13 என்னது, ரெக்கக்னைசிங் த சுப்ரீமசி மோட் வித்தின் அ பர்சன். ஒரு ஆள்கிட்ட வந்து பிறவி குணம்னு ஒண்ணு இருக்கும். பிறவி ஒரு இது இருக்கும், ரஜோகுணத்தையே இருப்பான் சில பேர், எல்லாத்தையும் நான் இருக்கும், ரொம்ப ஆக்டிவா இருக்கும். ஆனா எல்லாத்தையும் நான் முன்னுக்கு இருக்கணும் அப்படின்னு. சில பேர் ரொம்ப சோம்பேறி, யார் வந்தா எவன் ஆண்டா என்ன, ராமன் ஆண்டா என்ன, ராவணன் ஆண்டா என்ன, அந்த மாதிரி இருக்கும். இஸ் நாட் கன்சர்ன். அது தமோகுணம். இன்னொருத்தருக்கு ரொம்ப பயஸ், எப்பவுமே பகவானை நினைத்துண்டு பகவான் கொண்டு போனீங்கன்னா அந்த மாதிரி. சத்துவகுணம் இன்னும் ஒரு சுத்த சத்துவகுணத்தை டோட்டலி இஸ் என்க்ராஸ்ட் இன் தட். இது ஆனா முக்குணங்கள் தான் வந்து பிரதானமா சொல்லியிருக்கு. ஸோ அது வந்து ஒரு ஆள்கிட்ட அந்த மாதிரி குணம், எந்த குணம் வந்து பிரதானமா இதா இருக்குன்னு மேலாதிக்கமா இருக்கோ அதை வந்து ஆங்கீகரிக்கிறது. அப்புறம் 14-18 என்ன பார்க்க போறோம், ஆக்ஷன்ஸ் அண்ட் டெத் வித்தின் த மோட்ஸ். இதே குணத்துல இருந்து வந்து அவன் வந்து ஆக்ஷன் என்ன மாதிரி ஆக்ஷன் பண்றான், அப்புறம் வந்து இறக்கும் போது அவன் வந்து எங்க போய் சேருவான், அதே குணத்துல இருக்கும்போது அவன் வந்து எங்க போய் சேருவான். அப்புறம் 19-27 தான் இருக்கு இதுல. 2 நாள் முடிக்கணும்.
டிரான்சென்ட் இந்த முக்குணங்களையும் நமக்கு வந்து தாண்டறதுக்குள்ள இது கொடுத்துருக்காரு பகவான், ஒரு சின்ன ஃப்ரீடம் கொடுத்துருக்காரு. ஆனா நம்ம அது தெரியாம என்ன பண்றோம், அந்த புலன் அப்படி சொல்றது நான் கேட்கிறேன், ரஜோகுணத்துக்கு உழந்துட்டு இருப்போம். எல்லாத்தையும் ஓகே ஓகேன்னு மனசு என்ன சொல்றதோ அதெல்லாம் வந்து மனசுக்கு நோவே சொல்ல தெரியாதுக்கு நம்ம வந்து மாட்டிண்டு இதுல இருக்கும். ஆனா இந்த முக்குணங்களையும் மாற்றி நம்ம வந்து இந்த 3 முறைகளையும் மாற்றி நம்ம வந்து இன்னும் சுத்த சத்த நிலைக்கு போக முடியும். அந்த ஃப்ரீடம் பகவான் கொடுத்திருக்காரு. அது எப்போ நமக்கு வரும்னாக்கா இந்த மாதிரி சத் சங்கம், இந்த மாதிரி ஆன்மீகத்துல இருந்தோம்னாக்கா தெரிய வரும். 1ல இருந்து 4 என்ன பார்க்கறாங்க, லிபரேஷன் அண்ட் கண்டிஷனிங் ஆஃப் லிவிங் என்டிட்டிஸ், உயிர்வாழ்களின் விடுதலையும் மற்றும் கட்டுண்டிருப்பம். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. அத சதுர்தசோ அத்தியாயः குணத்ரய விபாக யோகः. குணங்களை பற்றி தான் இன்னைக்கு இந்த சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். அது சதுர்தசம்னா என்னது, தசம்னா 10, சத்துர்னா 4. ஸோ சான்ஸ்கிரிட்லாம் அப்படிதான் வரும். நம்ம 14 அப்படி சொல்றோம் இல்லையா, அந்த எல்லாம் அந்த மாதிரி வராது. சதுர்தச, பஞ்சதச, அப்புறம் என்னது சஷ்டியில ஒரு சப்ததச, 6 மறந்து போயிட்டான், 16 மறந்து போயிட்டான், ஷட்தச வரும். ஓகே, அந்த மாதிரி நம்ம வந்து சான்ஸ்கிரிட் போட்டோம். ஓகே, யாரு படிக்க போறாங்க ஃபர்ஸ்ட்? பாமி மாதாஜி இருக்காரு. புவனேஸ்வரி மாதாஜி வந்திருக்கீங்களா? வந்திருக்கீங்க. ஸ்ரீலட்சுமி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீலட்சுமி மாதா நீங்க மியூட் பண்ணுங்க, அப்பதான் எனக்கு ஆர்டர் தெரியும். மியூட் பண்ணுங்க, நீங்களே மியூட் பண்ணுங்க. நான் மியூட் பண்ண நீங்க அன்மியூட் பண்றேன். படிக்கிறேன் மாதாஜி. உங்களோட லைன், உங்களோட பேர் வரும்போது நான் கூப்பிடுறேன் மாதாஜி, மியூட்ல இருங்க. ஸ்ரீ பகவான் உவாச்ச பரம்பூய பரவக்ஷ்யாயி பிரவக்ஷ்யாமி, பர இல்ல மாதாஜி, பிரவக்ஷ்யாமி. சாரி மாதாஜி, பிரவக்ஷ்யாமி ஞானம் இல்ல மாதாஜி, இந்த மொபைல்ல படிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதான் புக் வாங்கிக்குங்க சொல்றேனே. அதனால இல்ல புக் இருக்கு மாதாஜி, புக் டர்ன் பண்றதுக்குள்ள இது வந்துச்சு, என்னோட டர்ன் வந்துச்சு. ஞானம் உத்தமம், ஞானம் உத்தமம் யஜ்ஞாத்வா முனையக சர்வே பராம் சித்திம் இதோ கதாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. முனையன முனிவர்கள், சர்வேனா சர்வா எல்லாம். ஆனா கொஞ்சம் கொஞ்சம் அந்த வேர்ட்ஸ் வந்து நம்மளே கரெக்டா படிச்சுக்குவோம். அதனால கொஞ்சம் கொஞ்சம் வேர்ட்ஸோட அர்த்தம் புரிஞ்சுக்கணும். ஞாத்வா, இதை புரிந்து கொண்டால், ஞாத்வானா புரிஞ்சுக்கிறது, ஞானம். இந்த ஞானத்தை தெரிந்து கொண்டால் இந்த எல்லா முனிவர்கள் எல்லாரும் பராம் சித்திம், பரம இலக்கை அடைந்து விட்டார்கள். அந்த மாதிரி எல்லாம் புரிஞ்சுக்கலாம். ஓகே, the supreme personality of Godhead said, again I shall declare to you the supreme wisdom. சொன்னது போறல, இந்த நமக்கே எப்படி இருக்கும் இல்லையா, ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு இருக்கோம். சர்டன் டைம்ஸ் என்ன பண்ணணும், இன்னும் பேசணும்னு அது உள்ள வந்துட்டு இருக்கும். அந்த டாபிக்கே இருக்காது, பட் ஏதோ ஒண்ணு வந்து இன்னும் சொல்லணும், அந்த மாதிரி வந்துட்டே இருக்கும். பேசுறவாளுக்கு லீலாவதி மாதாஜி மாதிரி கிடையாது, என்ன மாதிரி கேட்டகரி வாழ்க்கெல்லாம் கொஞ்சம் பேசினா அப்புறம் திரும்பி ஏதோ நினைவு வரும், திரும்பி அதை சொல்லுவோம், அப்புறம் அதை தொடர்ச்சியா வேற ஏதோ இருக்கும், அதையும் சொல்லுவோம், அந்த மாதிரி. ஸோ அதனால பகவான் அந்த மாதிரி இருந்தது. இன்னும் நான் உனக்கு சொல்றேன், இப்போ இவர் கேட்கறதுக்கு முன்னாடியே நீ போன சாப்டர்ல கேட்டாச்சு, 6 கொஸ்டின் கேட்டாச்சு, அதை சொல்லியாச்சு. இன்னும் பகவான் வந்து திருப்தி ஆகுது. இன்னும் நான் சொல்றேன், again I shall declare to you this supreme wisdom. தெரிஞ்சுட்டே என்னது, இன்னும் நல்ல ஒரு இது வரும். விஸ்டம் என்ன சொல்லுவா தமிழ் போட்டு, ஞானத்தை உயர்ந்த இந்த பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் கூறுகிறேன், இதனை அறிந்த ஓகே, பரம ஞானத்தைன்னு கொடுத்துருக்காரு. ஓகே, விஸ்டம், வைஸ் பீப்புள், நல்ல மெச்சூர்டா இருக்கிறாங்க. ஓகே, த பெஸ்ட் ஆஃப் ஆல் நாலேஜ். இது வந்து என்னது, எல்லா நாலேஜை விட இது பெஸ்ட் நாலேஜ். knowing which all the sages, முனிவர்கள் எல்லாரும் have attained the supreme perfection. எல்லாரும் இதெல்லாம் இந்த ஞானத்தை பெற்று அவங்க எல்லாம் என்னுடைய இலக்கத்துக்கு வந்தாச்சு, சுப்ரீம் டெஸ்டினேஷன் போயாச்சு அவங்க எல்லாரும் அப்படின்னு புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். எல்லா ஞானத்திலும் உயர்ந்ததான இந்த பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் கூறுகின்றேன். இதனை அறிந்த முனிவர்கள் அனைவரும் தெய்வீகமான பக்குவ நிலையை அடைந்துள்ளனர். இந்த பிக்சரை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்ப என்னது, ரெஜிஸ்டர், நாட் ஒன்லி காதால கேட்கறது, கண்ணால பார்க்கணும், இந்த மாதிரி பார்த்து. அப்புறம் அதனால மூவிஸ் எல்லாம் ஏன் நமக்கு நல்லா ரெஜிஸ்டர் ஆகுதுன்னா, மூவி பிக்சர்ஸ் மூவ் ஆகும், பேக்ரவுண்ட் மியூசிக் அந்த மாதிரி இருக்கும்போது இன்னும் நமக்கு நல்லா அது வந்து உள்ள போகும். ஸோ அதான், தட் இஸ் ஒன்லி ட்ரையா நம்ம படிச்சுன்னு போனோம்னா மைண்ட்ல நிற்காது. ஸோ அந்த பிக்சர்ஸையும் பார்த்தோம்னா நமக்கு ஒரு மாதிரி ரெஜிஸ்டர் ஆகும், என்ன சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா, என்ன வர மாட்டேங்குது.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. குழந்தைகள் நல்லா இருந்தது. ஹரே கிருஷ்ணா. எஸ், புவனேஸ்வரி மாதாஜிக்கு அப்புறம் ஜெயஸ்ரீ மாதாஜி. அவங்க வந்துட்டாங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பையனை 18 days கோர்ஸ் முடிச்சுட்டு வந்தாளா? இல்ல மாதாஜி, கொஞ்சம் வேலை இருக்கு. ஓகே ஓகே. இதம் ஞானமுபாஸ்ரித்ய மம சாதர்ம்யமாகதாः சர்கேபி அபிநோபஜாயந்தே பிரளயேன व्यतन्ति च. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அவர் என்ன சொல்றாரு அப்புறம்? பை பிகமிங் ஃபிக்ஸ்ட் இன் திஸ் நாலேஜ். நான் ஒரு ஞானம் இப்ப சொல்ல போறேன். இந்த முனிவர்கள்லாம் அதை புரிந்து நல்ல ஆன்மீகத்துல முன்னேறி தேர்ச்சி பெற்று என்னுடைய இடத்துக்கு வந்தாச்சு. அப்ப அது அந்த நாலேஜ் வந்து நல்ல கவனமா நீ கேட்டு அதுலயே மைண்ட ஃபிக்ஸ் பண்ணி வச்சேன்னா one can attain to the transcendental nature. ஆன்மீக ஆழ்வு, அந்த என்னது ஆழ்வு நிலைக்கு உயர முடியும். அந்த அதையே நினைத்துன்னு இருந்ததுனாக்கா விச் இஸ் லைக் மை ஓன் நேச்சர். அது வந்து எந்த இலக்கு, நாட் ஓன்லி நமக்கு இது மோட்சம் கிடைச்சே வந்து ஏதோ ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல எங்கேயோ இருக்கும் அந்த மாதிரி இல்லை. என்னுடைய இலக்குக்கு கோலோக பிருந்தாவனுக்கு நீ வந்து வந்து விடலாம். thus established one is not born at the time of creation, not disturbed at the time of dissolution. அந்த ஒரு வாட்டி நான் என்னுடைய அந்த இலக்குக்கு வந்துட்டேன்னாக்கா என்னுடைய நேச்சர்னா என்ன அர்த்தம்? அந்த அங்க வந்து இருக்கிறதெல்லாம் பகவானுடைய அம்சம் மாதிரியே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து ஆக்சுவலி சூக்ஷ்ம சரீரத்துலதான் இருப்பான். அங்கெல்லாம் ஸ்தூல சரீரம்லாம் கிடையாது. ஆனா நமக்கு தெரியணுமே, சூக்ஷ்ம சரீரம்னா கண்ணுக்கு புலப்படாத சரீரம். அப்ப எப்படி தெரியும் நமக்கு? அப்ப நம்ம கண்ணுக்கு தெரியறதுக்கு வேண்டி ஒரு உருவம்னா காட்டி கொடுத்துருக்கான். ஆனா அங்க எப்படி இருக்கும்? நம்ம வித்தவுட் ரூபம், வித்தவுட் உடல், இந்த ஸ்தூல சரீரம் இல்லாம சூக்ஷ்ம சரீரத்தை அங்க இருப்போம். அங்க ஒரு வாட்டி போயிட்டோம்னாக்கா திரும்பி இந்த ஜட இயற்கையில இந்த என்னது அழியக்கூடிய இந்த துக்காலயம் சாஸ்வதம் இந்த மாதிரி பிளானட்ஸ் எல்லாம் இருக்கு. அங்க வந்து நம்ம திரும்பி பிறவி எடுக்க மாட்டோம். பிரளயம் வரும்போது அழிந்தும் போக மாட்டோம். அவர் கிரியேட் பண்ணும்போது நம்ம அங்க பிறவியும் எடுக்க மாட்டோம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு வாட்டி கோலோக பிருந்தாவனம் போயாச்சுன்னா நம்ம வந்து திரும்பி பிறப்பு இருப்பங்கிற சுழற்சியில வரமாட்டோம். இந்த ஞானத்தின் நிலை பெறுவதால் ஒருவன் என்னை போன்ற தெய்வீக இயற்கையை அடைய முடியும். இவ்வாறு நிலை பெற்ற பின் அவன் படைப்பின் போது பிறப்பதோ பிரளயத்தின் போது தொல்லையுறுவதோ இல்லை. தொல்லையுறுவதுன்னா again he will not get annihilated. அவர் வந்து அழிந்து போக மாட்டார் அந்த பிரளயம் வரும்போது. அடுத்தது ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. என்ன போறதே மனசுல நினைக்கிறதுக்குள்ள நிற்கும். என்ன தெரியல. ஹரே கிருஷ்ணா. ஓகே. So introduction and glorification of this knowledge. அவர் சொல்ற அந்த நாலேஜை வந்து முதல்ல சொல்லவும் ஆரம்பிக்கிறேன். நான் அதை குளோரிஃபை பண்றேன். குளோரிஃபைனா அது புகழ்த்தி சொல்றேன். இந்த அறிவின் அறிமுகம் மற்றும் மகிமைப்படுத்துதல். அண்டர்ஸ்டாண்டிங் திஸ் சாப்டர் ஹெல்ப் ஒன். இந்த அத்தியாயத்தை புரிந்து கொண்டால் என்னாகும்? ஒருவருக்கு என்ன உதவும்? டு அட்டைன் த லிபரேஷன் அண்ட் டிரான்செண்டென்டல் நேச்சர் லைக் கிருஷ்ணா. பகவானை மாதிரி உள்ள நல்ல, நம்ம இல்லாட்டாலும் பகவான் மாதிரி உள்ள குவாலிட்டியில தான் இருக்கும். ஆனா இந்த பௌதிக உலகத்துல இருந்து பௌதிக ஆசைகள் பௌதிக சங்கத்துல இருக்கும்போது நமக்கு வந்து அவருடைய ஆக்சுவல் நம்மளோட குவாலிட்டி நமக்கு தெரிய மாட்டேங்கிறது. ஆனா இந்த இப்ப பகவான் சொல்ற அந்த நாலேஜை நம்ம புரிஞ்சுட்டோம்னா கிருஷ்ணரை போன்ற விடுதலை மற்றும் ஆழ்நிலை தன்மை அடைய முடியும். அப்புறம் என்னது? knowing which all the sages have attained the supreme perfection. இதெல்லாம் புரிஞ்சு நிறைய பேர் போயாச்சு. சேஜஸ்னா நாட் ஓன்லி முனிவர்கள், எல்லாரும் இந்த ஆச்சாரியமார்கள், இப்போ பிரபுபாதா, எல்லாருமே வந்து அங்க போய் எட்டியாச்சு. நம்மகிட்ட தான் எல்லா முனிவர்களும் உச்சநிலையை அடைந்துள்ளனர் என்பதை அறிவது 14.1 கொடுத்துருக்கு. கிருஷ்ணரை போன்ற ஆழ்ந்த விடுதலை மற்றும் ஆழ்நிலை தன்மையை நமக்கு அடைய முடியும். 3வது. எஸ், யார் படிக்கணும்? நீங்க லீலாவதி மாதாஜி படிங்க. ஆர்டர் எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. மம யோனிர்மஹத் பிரம்ம தஸ்மின் கர்ப்பம் ததாம்யஹம் சம்பவஹ. மாதாஜி படிச்சாங்களா தெரியல எனக்கு. பிரேக் மாதாஜி படிக்கிறேன். மாதாஜி கட் ஆயிடுச்சு திடீர்னு. படிங்க. மம யோனிர்மஹத் பிரம்ம தஸ்மின் கர்ப்பம் ததாம்யஹம் சம்பவஹ சர்வபூதானாம் ததோ பவதி பாரத. ஹரே கிருஷ்ணா. சம்பவஹன்னு சொன்ன இல்லையா? இம்ப்ரெஸ்ட். சம்பவஹ கரெக்ட். அப்ப அந்த ஹ இருக்கே போடணும். ஓகே. மம யோனி the total material substance called Brahman. எல்லாம் மெட்டீரியல் என்னெல்லாம் கிரியேட். ஸோ பிரம்மன்கிறது என்ன? இதுக்கெல்லாம் ஒரு சொல்றாரு பாருங்க. தன்னுடைய வந்து இது ஒரு
தன்னுடைய ஃபர்ஸ்ட் அந்த புரிஞ்சு கொள்ற அந்த இது இருக்கு இல்லையா, அவருடைய பிரகாசமான அந்த இது வைபவம், அதுவே வந்து அவர் பிரம்மன் சொல்றாரு. அப்புறம் நம்ம இந்த சோலை கூடி பிரம்மன் நிலைக்கு அடைந்து விடுவோம், நம்மளே பிரம்மன் அந்த மாதிரி ஆயிடுவோம். ஸோ பிரம்மன் கேன் பி யூஸ் ஃபார் த ஹை பர்ஃபெக்ஷன். அதுல வந்து பிரம்மன் சொல்லுவாங்க. இதுல என்ன கொடுத்துருக்கு, டோட்டல் மெட்டீரியல் சப்ஸ்டன்ஸ், என்னெல்லாம் இயற்கையில வந்து அவர் படைத்திருக்காரோ அது வந்து பிரம்மன். அதுக்கு ஒரு பேர் என்னது, பிரம்மன் கொடுத்திருக்காரு. ஏன்னா அது வந்து அவ்வளவு சூப்பர் என்னது ஆன்மீகத்தன்மையா இருக்கிறதுனால அதுக்கு பிரம்மன் அப்படி பேரு. The total material substance called Brahman is the source of birth, and it is that Brahman that I impregnate. என்ன பண்றாரு இவர் தந்தை சொல்றாரு இல்லையா, அப்ப இவர் தந்தை அர்த்தம் என்ன பண்றாரு இவர், the total material substance எல்லாம் இந்த இயற்கையில இருக்கிற இந்த இயற்கையில உள்ள ஆன்மீகத்தன்மையை வந்து அவர் வந்து இம்ப்ரெக்னேட் பண்றாரு. இம்ப்ரெக்னேட் வந்து கர்ப்பம் தரித்து அதுலேருந்து வந்து மக்கள் உயிர்வாழிகள்லாம் வந்து பிறக்கிறாங்க. அப்புறம் மேக்கிங் பாசிபிள் த பர்த்ஸ் ஆஃப் ஆல் லிவிங் பீயிங்ஸ், ஓ சன் ஆஃப் பர்தா அப்படின்னு. ஸோ பர்தனின் மைந்தனே, பிரம்மன் எனப்படும் மொத்த ஜட வஸ்துக்களும் ஒரு கருவறையே ஆகும். அந்த பிரம்மனை கருவுற செய்து அனைத்து ஜீவாத்மாக்களின் பிறப்பினையும் நானே சாத்தியமாக்குகின்றேன். அது வந்து கொஞ்சம் புரியறது கஷ்டம் எப்படி அப்படின்னு. ஆனா இயற்கை வந்து நம்ம இதுலயும் சொன்னா இல்லையா, சக்தி, சிவன் சக்தி அப்படின்னா நம்ம வந்து அந்த இதுலயும் பார்த்தாலும் அப்படிதான் வரும். ஹோல் இயற்கை இஸ் லைக் ஒரு இது மாதிரி, அதுக்கு வந்து இட் ஹேஸ் பொட்டன்ஷியல். நம்ம இது இருக்கு, வேற என்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்ப நம்ம உழறதுக்கு மண்ணு, அந்த மண்ணுல சக்தி இருக்கும், ஆனா எது போட்டா எது விளைஞ்சோட நமக்கு தெரியாது. ஸோ வி கீப், நம்ம வந்து ஏதோ ஷோ பண்ணிட்டே இருப்போம், இந்த ஒரு கிளைமேட் கண்டிஷன் சரியா இருக்கும், விளைய ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி பகவான் வந்து அதுக்கு ஒரு சக்தியை கொடுத்து எல்லா உயிர்வாழிகள்லாம் உயிர் பெற்று வரா போல அந்த மாதிரி அவர் இம்ப்ரெக்னேட் பண்றாங்க. அவர் வந்து ஜீவாத்மாவை பிறப்பினையும் நானே சாத்தியமாக்குகின்றேன். அதனால அவர் வந்து நான் தான் பீஜம் கொடுக்கும் பிதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்லோகத்தை சொல்றாரு. எஸ். அப்புறம் நெக்ஸ்ட் யாரு, லீலாவதி மாதாஜிக்கு அப்புறம் பார்க்கணும். ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜி. இப்ப படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ அன்மியூட் பண்ணி படிங்க. மாதாஜி படிங்க. சர்வோனிஷு கௌந்தேயே முர்தய சம்பவந்தியா தாஷாம் பிரஹம மஹத் யோனிர் அகம் பீஜ பிரதபிதா. நான் தான் என்னது சீட் கிவிங் ஃபாதர், நான் தான் வந்து விதை கொடுக்கும் தந்தை. ஏன்னா அவர் தான் உயிர் பெற்று எல்லாரையும் வந்து உயிர் கொடுக்கிற அந்த தன்மை அவர் வந்து கொடுக்கிறார். அப்ப இவர் என்ன ஆயிடுறார், இவர் தந்தை தான் இல்லையா, அதை சொல்றார். It should be understood that all species of life, O son of Kunti, are made possible by birth in this material nature. இதெல்லாம் வந்து உயிர்வாழிகள் எல்லாம் உயிர் கொடுத்து வளர என்னது பிறக்க வைக்கிறதே என்னாலதான். அப்ப என்னது, and that I am the seed giving father. இவன் நம்மளுடைய செல்லாம் அப்படிதானே இல்லையா, ஒரு செல்ல இன்னொரு செல் மல்டிப்ளை ஆகி தான் நம்ம ஒரு உயிரை வருது. நம்ம we are all born from a cell. இதே ஒரு பறவை இதுனாக்கா ஒரு எக்கு சொல்லலாம் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ வந்து இவர் தான். ஆனா இது எல்லா எக்கும் வந்து ஃபெர்டிலைஸ் ஆகுமா, கிடையாது. எல்லாம் நம்ம விதைக்கிறோம், எல்லாமே வந்து ஒரு கிராப் ஆகுமா, கிடையாது. அதுல உள்ள அந்த தன்மை இருக்கே, வளரணும்னு சொல்லிட்டு ஒரு தன்மை, அந்த தன்மை கொடுக்கறது யாரு, பகவான். ஸோ ஹி இஸ் அ சீட் கிவிங் ஃபாதர். வந்து குந்தியின் மைந்தனே, எல்லா உயிரினங்களும் இவ்வுலகில் பிறப்பினால் சாத்தியமாக்கப்படுகின்றன. மேலும் நானே விதை அளிக்கும் தந்தை என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். அதே என்ன போட்டேன் வளர்ந்தது, சன்லைட் பட்டது, குளோரோஃபார்ம், இதெல்லாம் சயின்ஸ்ல சொல்லலாம். ஆனா அது எவ்வளவு பெருசா வளரணும், எவ்வளவு தடியா வளரணுமா, நீளமா வளரணுமா, இல்ல ஒரு ஸ்டாக்னண்டா ஒரு இடத்துக்கு வளர்ந்துட்டு அப்படியே போயிடும். இது மனிதர்களையும் பார்க்கலாம். ஏதோ பிறந்த குழந்தைங்க இறக்குறது, ஒரு மாதிரி 10 வயசு குழந்தைய இறக்குறது, அந்த மாதிரி. இல்லை 100-120 வயசு இருந்தாலும் இன்னும் இருப்பாங்க. இதெல்லாம் யாரு, பகவான் கொடுக்குற அதேதான். ஸோ அவருக்கு தான் வந்து விதை அளிக்கும் தந்தை என்பது புரிந்து கொள்ளப்பட வேண்டும். அவருடைய கிருபை இல்லாம ஒருத்தன் உயிர் வாழ முடியாது. அதே அந்த இது சொல்லுவாரு, பகவான் வந்து நினைத்தா, அது ஒரு இது ஹிந்தியில வரும், கிருஷ்ணா ராக்கே கிருஷ்ணா மாரே கிருஷ்ணா ராக்கேக்கே. ராக்கேனாக்கா காப்பாத்துறது. பகவான் நினைத்தா காப்பாத்தன்னு நினைச்சா என்ன மாதிரி டெத் பெட்ல இருந்தா கூட என்ன ஓட ஆரம்பிச்சிடும். அவர் நினைக்கணும், அவர் நினைச்சா எல்லாமே சாத்தியமாகும். அவர் நினைக்கலைனாக்கா அவர் என்ன நினைக்கலையோ அது வந்து அவர் நினைக்கிறது தான் நடக்கும், நம்ம நினைக்கிறது நடக்காது. ஸோ என்னது, ராக்கே கிருஷ்ணா மாரே கிருஷ்ணா ராக்கேக்கே. இது நம்ம பலபத்ர பிரபுஜி எப்பவுமே சொல்லுவோம்.
இது வந்து 3-4க்கும் என்ன கொடுத்துருக்குன்னு பார்ப்போம். How the soul comes into the material world and is placed within the modes of material nature. எப்படி வந்து உயிர் நம்ம இந்த கோலோக சாப்டர் ஒரு வாட்டி பார்த்தோம்ல, 8th சாப்டர் பார்த்தோம். ஸோ இந்த வந்து ஆமா எனக்கு தானே லீலாவதி மாதாஜி கூட ஏதோ கொஸ்டின் கேட்டாங்க. என்ன கேட்டாங்க தெரியல. மகாகாலதா இங்கதான் சிவன் இருக்கானா, அப்ப இங்க எப்படி சிவன் அப்படி கேட்டாரு. நான் சம்பு சதாசிவலோக இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மாதாஜி. அது ஆக்சுவலி பிரம்ம சமிதா படிக்கும்போது நான் சொன்னேன்ல பிரம்ம சமிதா ஒன்னாலும் படிக்கணும், அதுல மீனிங்லாம் நல்லா விட்டுருக்கும். ஆனா அது எவ்வளவு நம்ம புரிஞ்சுக்க முடியும் தெரியாது. ஏன்னா நம்ம இதுல இன்னும் யாரும் பிரம்ம சமிதா சொல்லி கொடுக்கறதுக்கு யாரும் வந்து முயற்சி எடுக்கலை. பிரம்ம சமிதா கிளாஸ்னு யாரும் இல்லை, ஸ்லோகா படிப்போமே தவிர நோபடி ஹஸ் எக்ஸ்பிளைன். வேற ஒரு இது இருந்தது, அதுல நான் அட்டன் பண்ணேன். பட் சிலப்போ அட்டன் பண்ணுவேன், பண்ண மாட்டேன். அந்த மாதிரி இருந்ததுனால எனக்கும் சரியா தெரியாது. ஆனா ரொம்ப டீட்டெயிலா சொன்னாங்க. சம்புனா என்னது, மகாகால், அப்புறம் என்னது சதாசிவ லோகா இங்க, அப்புறம் கீழையும் இருக்கு, அவருடைய லோகம் உள்ளேயும் இருக்கு, அதையும் காட்டினேன். எனிவே இப்போ நம்ம அது சைடு தான். ஓகே, எப்படி வந்து ஆன்மா எப்படி ஜட உலகிற்குள் வருகிறது அண்ட் ஜட இயற்கை முறைகளுக்குள் வைக்கப்படுகிறது. அதான் 3-4 பார்த்தோம். மெட்டீரியல் நேச்சர் இஸ் அ மதர். நேச்சர் என்னது, ஏன்னா இம்ப்ரெக்னேட் பண்றாங்க இல்லையா, அதுதான் வந்து சக்தி ரூபமா, அதுலதான் வந்து உயிர் வருது. ஸோ மெட்டீரியல் நேச்சர் இஸ் த மதர் சப்ளைங் லிவிங் என்டிட்டி வித் த பாடி. ஜடப்பொருள் இயற்கையானது தான் தாய், உடலுடன் உயிரினத்தை வழங்குகிறது. The Lord puts him there by his potent glance. அவர் என்ன பண்றாரு, சும்மா அப்படி ஒரு கண் பார்வை பார்த்தா போறோம், கடைக்கண்லாம் நம்ம சொல்லுவோம் நன்மை, அவர் பார்த்தா போறோம். அவர் வந்து இது வளரணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா அவரோட பார்வை அந்த இயற்கையில பட்டு it impregnates and thus impregnates the material nature with the seed. இறைவன் தனது வலிமையான பார்வையால் ஜட இயற்கையை பார்த்து தன் விதை கொடுத்து கருவுற செய்கிறார். அவருக்கு ஓகே, இப்போ வந்து 5வது செக்ஷன் வந்து இது ஈஸி தான். இந்த சாப்டர் 5-5 and 9 டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் த பைண்டிங் ஆஃப் த பியூர் சோல் பை த 3 modes. இப்போ தான் வருது. நம்ம எப்படி கட்டுண்ட ஆத்மாவா ஆகிவிட்டோம், நம்ம எல்லாமே பியூர் சோல் தான். ஆனா இந்த உலகத்துல வந்து ஒரு உடலை எடுத்து வந்ததுனால அது என்ன உடலா கிருஷ்ணன் யார் அன்மியூட் பண்ணிட்டா? ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜி. நான் இன்னும் வீடியோ எல்லாம் ஆனா எடுத்தேன், நான் ஒண்ணுமே பண்ணலையே, எப்படி ஆனா எடுத்து பார்த்தீங்க? நீங்க தான் படிக்கணுமா? ஓ, அதனாலதான் நீங்க ஆன் பண்ணலா? ஒரு நிமிஷம் படிங்க. ஓம் ரஜஸ்தம இதி குணா பிரகிருதி சம்பவா நிபத் நந்தி மகாபாஹோ தேஹே தேஹினம் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, மியூட் பண்ணிடுங்க மாதாஜி. இதுல இருந்து மெட்டீரியல் நேச்சர் கன்சிஸ்ட் ஆஃப் 3 modes. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. இப்ப நம்ம 14வது சாப்டருக்கு வந்துட்டு அப்படியான்னு எல்லாம் கேட்க முடியாது, நமக்கு எல்லாருக்குமே இப்ப தெரியும். இயற்கையில 3 குணங்கள் இருக்கு. அந்த 3 குணங்கள் என்னது, சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், குட்னஸ், பேஷன் அண்ட் இக்னரன்ஸ். when the eternal living entity, நம்ம தான் உயிர்வாழி, நம்ம தான் not only human beings, all the 84 lakh species, அது பறவையா இருக்கட்டும், அது இது உயிரினம், தட் இஸ் ஜீவாத்மா. எப்போ இந்த ஜீவாத்மா comes in contact with the nature அப்படின்னா எப்படி வருது, பிறவி எடுக்கும்போது it comes in contact with the nature. பிறவி அந்த இதுதான் நம்ம போன சாப்டர்ல பார்த்தோம். ஒரு லிவிங் என்டிட்டி எதை சார்ந்து வாழறது, இயற்கை சார்ந்தா வாழறது. So when it comes in contact with nature, oh mighty Amrarjuna, he becomes conditioned by these modes. அப்போ வந்து இந்த உடலை எடுத்துன்னு வரதுனால தான் அவன் கண்டிஷன் ஆகிறான். உடலை எடுக்காம எப்படி வர முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம், உடலை எடுக்கலைன்னா அவனுக்கு வந்து முக்தி கிடைச்சாச்சுன்னு அர்த்தம். இப்போ உடலை எடுத்துன்னு வரான்னா அவன் திரும்பி பிறவி எடுத்திருக்கான்னு அர்த்தம் இல்லையா? அப்போ பிறவி எடுப்போம், பிறவி எடுக்கப்போ எப்பெல்லாம் பிறவி எடுக்கிறோமோ, ஒரு உடலை எடுத்துன்னு பிறவி எடுக்கும் போதெல்லாம் நம்ம முக்குணங்களால் தாக்கப்படுகிறோம். So he becomes conditioned by these modes. ஜட இயற்கை சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் ஆகிய முக்குணங்களால் ஆனது. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, நித்தியமான உயிர்வாழி, that is living entity, இயற்கையின் தொடர்பில் வரும்போது இந்த குணங்களால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. இருப்போம் மாதாஜி, இன்னும் ஸ்லோகா வரல, ஒரு நிமிஷம். How living entity is conditioned. எப்படி நம்ம வந்து கண்டிஷன்ல
கட்டுப்படுத்தப்பட்டுடுறோம் அப்படின்னு. உயிரினம் எவ்வாறு நிபந்தனைக்குட்பட்டது, கட்டுப்படுத்தப்படுகிறது. மெட்டீரியல் நேச்சர் கன்சிஸ்ட் ஆஃப் 3 மோட்ஸ், என்னது 3 முறைகளை கொண்ட பொருள் இயல்பு. அது என்ன வருது? அதான் இப்படி நம்ம வந்து உயிர் வாழி பிறந்து இட் கம்ஸ் இன் ஒரு உடலை எடுத்துன்னு வரும்போது என்னது, இந்த முக்குணங்கள். ஒண்ணு வந்து சத்தோகுணம் இருக்கும், ரஜோகுணம் இருக்கும், தமோகுணம் இருக்கும். இந்த முக்குணங்களும் அது வந்து தாக்கிண்டே இருக்கும். ஸோ இட்டர்னல் லிவிங் என்டிட்டி, ஆத்மா, நேச்சர் ஆஃப் சோல், ஆன்மாவின் இயல்பு டிரான்சென்டென்டல். அதோட நேச்சர் என்னது, லிவிங் என்டிட்டி நேச்சர் என்னது, சச்சித் ஆனந்தா. நம்ம பகவானுடைய அந்த அவ்வளவு நல்ல குவாலிட்டி நம்மளோட ஆத்மா. ஆனா என்ன ஆயிடுறது, திரும்பி ஒரு உடலை எடுத்துட்டு, அந்த உடல் ஏன் எடுக்கிறோம், அடுத்த சாப்டர் அதுக்குதான். அடுத்த சாப்டர் ஏன் உடலை எடுத்துன்னு வரும், வேண்டாமே நம்ம தான் பகவான் எடுத்துட்டு போலாம்னா, இல்லையே, ஆசைகள் வளர்த்துறோமே, இதுக்கெல்லாமோ ஆசைப்படுறோம், அதனாலதான் திரும்பி திரும்பி பிறவி எடுக்கிறோம். அது எப்படி கட் பண்ணும், இதெல்லாம் வந்து அடுத்த சாப்டர் சொல்லியிருப்பாங்க. So conditioned by modes, the living entity is forced to act according to these modes. இப்ப நம்ம வந்து இப்போ சோம்பேறியா இருக்கோம்னா, நான் இல்ல சோம்பேறி, ஐ எம் வெரி ஆக்டிவ். ஆனா என்ன தமோ குணம் வந்து என்ன சோம்பேறி ஆக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஆனா என்னது, மைண்டை வந்து அதான். அப்போ அந்த குதிரைகள்லாம் நினைவு இருக்கணும். அப்ப என்ன பண்ணணும், அப்படிதான் இருக்கும். ஆனா நம்ம மைண்ட் ஸ்ட்ராங்கா வச்சு இன்டெலிஜென்ஸால அதை வந்து கட்டுப்பாட்டுல வைக்கணும். முறைகள் மூலம் நிபந்தனைக்குட்படுத்தப்பட்டு உயிரினங்கள் இந்த முறைகளின்படி செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளன. நம்ம எல்லாருமே இந்த உடலை பெற்று வந்திருக்கோம். அதனால நம்ம இந்த முக்குணங்களால பாதிக்கதான் படுறோம். ஒரு மாதிரி பரவாயில்ல நினைக்கிறேன், ஆனா வந்து நடுவில் நிற்கிறது. ஹரே கிருஷ்ணா. லேசா டச் பண்ணி 2 ஸ்லைட் போயிடுது. ஃபோர்ஸ்ஃபுல்லா இது பண்ணேன், போக மாட்டேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. என்னாச்சு? ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி படிங்க, ஸ்ரீதேவி மாதாஜி படிக்கிற மாதாஜி. படி. தத்ரஸ்த்வம் நிர்மல பிரகாசம் அநாமயம் சுகசங்கேன பத்னாதி ஞானசங்கேன சானக. வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. இல்ல உங்க பொண்ணோட கிளாஸ் அட்டென்ட் பண்ணிட்டு இங்க வராங்க மாதாஜி, நீங்களும் அதை அட்டென்ட் பண்ணுங்க. 18 days கோர்ஸ் அர்ச்சனா மாதாஜி சொல்லி கொடுக்குறாங்க. ஹரே கிருஷ்ணா. யார் மாதாஜி? உங்க பொண்ணுதான் அர்ச்சனா மாதாஜி 7 மணிக்கு சொல்லி கொடுக்குறா இல்லையா, 18 days. ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி. அதையும் நீங்க அட்டென்ட் பண்ணலான்னு. ஹரே கிருஷ்ணா. என்ன படிச்சாலும் ஹரே கிருஷ்ணா. Okay, O sinless one, the mode of goodness being purer than the others is illuminating. அப்ப என்னது illuminatingனாக்கா பிரகாசமா இருக்கு. இது மோட் ஆஃப் குட்னஸ் இருக்கிறோம். அவரோட மூஞ்சில ஒரு தேஜஸ் இருக்கும், அவங்களோட செயல்ல எல்லாம் ஒரு நல்லது தெரியும். அந்த மாதிரி வெரி பியூர், பியூரர் than the others. ஹரே கிருஷ்ணா. யார் மாதாஜி? நான் இது கம்ப்ளீட் முடிச்சிட்டு அப்புறம் அதுல இதெல்லாம் பார்த்துக்கலாம்னு இருக்கேன் மாதாஜி. ஓகே ஓகே. ஸ்ரீதேவி மாதாஜி எனக்கு டைமே இல்ல மாதாஜி. நான் எப்படியோ கஷ்டப்பட்டு அட்டென்ட் பண்றேன். ஐனோ மாதாஜி, நீங்க இன்னைக்கு எழுதிங்களே எங்கெல்லாமோ அந்த இது படிக்க போறேன். ஆமா மாதாஜி. ஆமா மாதாஜி, இவருக்கு இப்போ ஆபீஸ்ல ஃபுல் டே ஆனதுனால டெய்லி 7:20 7:15 ஆயிருது நான் வந்து கிளாஸ்க்கு வர்றேன். அப்புறம் எல்லா நேரம் வேலை இருக்கு மாதாஜி. நோ ப்ராப்ளம், ஐ கேன் மேக் அவுட் மாதாஜி. அப்போ நீங்க வந்து ஜபம் பண்றது இல்ல, உங்களால் முடிஞ்ச ஜபம் பண்றல், உங்களால் முடிஞ்ச நைவேத்தியம் பண்றல், நீங்க போடும் செய்யறது. தட் இஸ் சம்திங் டு பி அப்ரிஷியபிள் இல்லையா மாதாஜி? நான் எனக்கு தெரியும் இது நீங்க வந்து நவராத்திரி போதே சொன்ன, அப்பயும் நினைச்சுனேன் மாதாஜி பயங்கர பிஸி தான் அப்படின்னு. நல்லதுதான் மாதாஜி. அந்த இது சரி, ஆனா கொஞ்சம் ஜாஸ்தியா ஆயிடும் இல்லையா, சிலப்போ நமக்கு முடிய மாட்டேங்கிறது, அப்படி ஆயிடும். அப்புறம் யாரும் ஹெல்ப்புக்கு இல்லைன்னா அப்புறம் எல்லாமே நம்ம ஒண்டியா பண்ணும்போது கஷ்டமா இருக்கும். ஆமா மாதாஜி. You are really doing good மாதாஜி. Okay, ஹரே கிருஷ்ணா. Okay, இது என்ன பிரச்சனை? ஹரே கிருஷ்ணா. Oh sinless one, the mode of goodness being purer than others னா என்னது, ரஜோகுணம் தமோகுணத்தை பார்க்கறதுக்கு பியூர் குட்னஸ் வந்து நல்லதுதான். இஸ் illuminating and it frees one from all sinful reaction. சத்துவகுணத்தை இருக்கும்போது அவன் என்ன பண்ணுவான், பிக் பாக்கெட்டோ ஒரு கொள்ளையோ பண்ண மாட்டான். என்ன பண்ணுவான், நைவேத்தியம் ஏதோ பண்ணுவான், ஒரு யாகம் யஜ்ஞம் ஜபம் என்னவோ நல்லது பண்ணிட்டு இருப்பான். மோட் ஆஃப் குட்னஸ்ல பண்ணிட்டு தான் இருக்கான்.
அப்ப ஃப்ரீ ஃப்ரம் சின்ஃபுல். அவன் ஒரு தப்பு இழைக்கிற அந்த வேலையை வந்து பண்ண மாட்டான். அப்போ அவனுக்கு பாவ செயல் பாவ செயல் விடுதலை அவனுக்கு இருக்கு. Those situated in that mode become conditioned by the sense of happiness and knowledge. இருந்தாலும் என்னது, அந்த சத்துவகுணத்தையும் அவனுக்கு என்னது, பந்தப்பட்டு விடுறான். எதுல பந்தப்படுறான்? ஒரு திருப்தி, சென்ஸ் ஆஃப் ஹாப்பினஸ். அப்பா நான் இவ்வளவு ஜபம் பண்ணேன், அப்பா நான் உங்களுக்கு இது பண்ணினேன், என்னது யாகம் பண்ணேன், பகவானுக்கு தொண்டு பண்ணேன், அந்த ஒரு சந்தோஷம் வருது. அவன் வந்து திரும்பி மாட்டின்னு விடுறான். அது எதுல திரும்பி வந்து பிறப்பு இறப்பு சுழற்சியில வந்து விடுறான். நாலேஜ் அதே போல அவன் வந்து நாலேஜ் கெயின் பண்றான். எனக்கு இவ்வளவு தெரியும், எனக்கு நல்லா ஸ்லோகா படிக்கிறேன், இப்ப நம்ம இதுல படிக்கிறோம், ஸ்லோகா தெரியும், இது எல்லாம் எனக்கு அதெல்லாம் அப்படி என்ன சொல்லுவா, அந்த டிப் ஆஃப் மை டங்ல அந்த ஸ்லோகா இருக்கு, அப்புறம் அவ்வளோ எனக்கு மீனிங்கும் தெரியும். இந்த மாதிரிலாம் இருக்கும்போது என்னது, அது ஒரு பெருமையும் வந்துடும், ஒரு சந்தோஷம், தற்பெருமை சந்தோஷம். அதனால அவன் வந்து திரும்பி மாட்டின்னு விடுறான். அதுவும் இருக்கக்கூடாது. எல்லாம் படிச்சாலும் என்னது, பகவானுக்கு தொண்டுதான் புரியறேன்னு, ஏதோ எனக்கு என்ன சமத்து இருக்கு, அவர் ஒரு இப்படி பண்ணா போறோம் எல்லாம் மறதி வந்துடும், வாயில வந்து வார்த்தைகள் வராது, அந்த மாதிரி எல்லாம் அப்படி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அப்ப நம்ம பெருமையை அடிச்சுக்கிறதுலாம் ஒண்ணுமே கிடையாது. அவர் நமக்கு நினைவு சக்தி கொடுத்திருக்காரு, அதனால நினைவு சக்தி மாத்திரம் இல்ல, படிக்கிறதுக்குள்ள திறனை கொடுத்திருக்கா, அதனால படிக்க முடியாது. அது கொடுக்கலன்னா எப்படி படிக்க முடியும்? ஸோ எல்லாமே அவருக்கு வேண்டி நம்ம அவருக்கு தான் கிரெடிட், எல்லாமே பகவானுக்கு தான் கிரெடிட் கொடுக்கணும். ஆனா சத்துவகுணத்தில் இருக்கிறவங்களும் என்ன பண்றாங்க, ஆனா அதுல ஒரு பெருமை, ஒரு சந்தோஷம் வரும்போது திரும்பி வந்து அவங்க அந்த சுழற்சியில மாட்டி விடுறாங்க. கண்டிஷன் பை த சென்ஸ் ஆஃப் ஹாப்பினஸ் அண்ட் நாலேஜ். இது ரொம்ப அந்த நுணுக்கம் இல்லையா, நமக்கு தெரியவே தெரியாது, இதுல எல்லாமும் மாட்டிப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு தோணும். பட் எஸ், இருக்கக்கூடாது, அந்த ஒரு தற்பெருமையும் இருக்கக்கூடாது. பாவமற்றவனே, மற்றவற்றை விட தூய்மையானதான சத்துவகுணம் பிரகாசப்படுத்துவதாகவும் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுவிப்பதாகவும் அமைகின்றது. இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் இன்பத்தின் தொடர்பினாலும் ஞானத்தின் தொடர்பினாலும் பந்தப்பட்டுள்ளனர். அப்ப அவங்களும் என்னது, பந்தப்பட்ட ஆத்மாவா ஆயிடுறாங்க. ஹரே கிருஷ்ணா. எஸ், இப்ப என்னது, குட்னஸ் கண்டிஷன், நல்ல சத்துவகுணத்தை தான் இருக்கான், அதுலயும் வந்து கட்டுண்டு இருக்கு. என்னது, இலிமினேட்டிங். சத்துவகுணத்தை இருக்கும்போது நல்ல ஒரு பிரகாசம், தேஜஸ் எல்லாம் இருக்கும். ஃப்ரீஸ் ஒன் ஃப்ரம் ஆல் சின்ஃபுல் ரியாக்ஷன். தப்பான ஒரு காரியம் பண்ண மாட்டான். தப்புன்னா என்னது, ஒரு பாவ செயலே பண்ண மாட்டான், நல்ல செயல் தான் பண்றான். Those situated in mode of goodness become conditioned by the sense of happiness and knowledge. ஒரு சந்தோஷம் பண்றதுக்கு, ஒரு பகவானை திருப்தி படுத்தினேன்னு ஒரு சந்தோஷம், இன்னும் திருப்தி படுத்தணும், நான் பண்ண போராது, அந்த வந்து தான் நினைச்சு பண்ணமா. அப்புறம் வந்து நாலேஜ், எனக்கு இவ்வளவுலாம் நல்லா தெரியுமே, ஐ நோ எவ்ரிதிங் டிப் ஆஃப் மை டங் அப்படின்னு அந்த பெருமை இருக்கக்கூடாது. ஸோ அதுல யாரெல்லாம் வராங்கன்னாக்கா, சயின்டிஸ்ட், பிலாசபர், போயட். வாட் காசஸ் த சென்ஸ் ஆஃப் ஹாப்பினஸ்? பிகாஸ் ஒன் இஸ் மோர் ஆர் லெஸ் ஃப்ரீ ஃப்ரம் சின்ஃபுல் ரியாக்ஷன். destiny no likelihood of liberation. ஓகே, இதுல வந்து சயின்டிஸ்ட், பிலாசபர், போயட் இவ எல்லாமே நல்ல இதுலதான் இருக்காங்க. ஆனா என்னது, பெருமை, ஒரு தற்பெருமை, நம்ம இது ஒரு நல்ல செயல் பண்ணணும்னு சொல்றது வரும், சந்தோஷம் வரும், நாலேஜ் கெயின் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால என்ன பண்றான், தப்பு செயல் எல்லாம் பண்றது கிடையாது, ஆனா அந்த ஒரு ஆனந்தம் கிடைத்து அந்த ஒரு இதுல இருக்கிறதுனாலயே அவன் வந்து பிறவி எடுக்கிறான். அவனுக்கு வந்து நோ லைக்லிஹுட் ஆஃப் லிபரேஷன், அவனுக்கு வந்து இது முக்தி கிடைக்கிறது இல்லாத விஷயம். So how mode of goodness binds a living entity? நற்குணத்தின் முறை எவ்வாறு உயிர்களை பிணைக்கிறது? How the three types of conditioned living entities act? மூன்று நிபந்தனைக்குட்பட்ட உயிர்வாய்கள் என்ன செய்கிறது? அப்புறம் the best example for goodness என்னது உதாரணம்? Who are the representative type of goodness? யாரு நன்மை வகை பிரதிநிதிகள்? இந்த குட்னஸ்ல இருக்கிறவங்க யாரு? நல்ல ஆன்மீகத்துல இருக்கிறவங்க, எஸ். ஆனா என்னது, தன்னுடைய சொந்த விருப்பப்படி அவன் வந்து பண்றான், அதுல வந்து மாட்டினான். ஸோ என்னது, குட்னஸ் ஹாப்பி, பேஷன் ஆக்டிவ், இக்னோரன்ஸ் ஹெல்ப்லெஸ். ஓகே, அப்போ குட்னஸ்ல இருக்கிறவன் என்ன பண்றான், ஒரு சந்தோஷம் வருதுனால பந்தப்பட்டுறான். பேஷன்ல இருக்கிறவன் பேஷனன்ஸ், ரஜோகுணத்துல இருக்கிறவன் வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்கும். நான் முந்தி அடிச்சது, நான் தான் அந்த கிளாஸ்ல நான் தான் ஃபர்ஸ்ட் போய் நிற்கணும், நான் தான் படிக்கணும், நான் எல்லாத்தையும் நான் இருக்கிறவன் வந்து ரொம்ப ரஜோகுணத்துல இருக்காங்க, அதனால பந்தப்பட்டுறான். இக்னோரன்ஸ்ல இருக்கிறவன் என்னது, தமோ குணத்துல இருக்கிறவன் ஒண்ணுமே கண்டுக்க மாட்டான், ஒன்னும் பங்கேற்கவும் மாட்டான், ஒரு கிளாஸும் போக மாட்டான், போனாலும் ஒன்னும் இஸ் ஜஸ்ட் ஒரு பேக் பெஞ்சர் மாதிரி உட்காந்துருக்கான். ஸோ அவன் வந்து ஹெல்ப்லெஸ், அவனுக்கு வேற வழியே கிடையாது, ஹெல்ப்லெஸ்ஸா அவன் வந்து திரும்பி பிறவி எடுக்கிறான். ஸோ முக்குணங்களும் 3 குணத்துல இருக்கிறவனும் திரும்பி பிறவி தான் எடுக்கிறாங்க. அப்புறம் வந்து பிராமணா ரெப்ரசன்ட் மோட் ஆஃப் குட்னஸ். ஓகே, பிராமின்ஸ் ப்ராப்பர் ஒரு பிராமணன் அப்படி சொல்லிட்டுனா அவன் வந்து குட்னஸ் சத்துவகுணத்தை தான் இருக்கணும். அவன்
சாதாரணமா பார்த்தா அதுலதான் இருக்கணும். ஏன்னா அவன் பண்ற செயல் எல்லாமே நல்ல பகவானுக்கு வந்து ஆன்மீக செயலா இருக்கும். எஸ், அதை போட்டு. ஓகே, நெக்ஸ்ட் யார் படிக்கிறாள்? சுதந்திர படிக்கிறேன் மாதாஜி. பாமினி மாதாஜி வந்து சுதந்திர தேவி படிக்கட்டுங்களா? பாமினி மாதாஜி மியூட் பண்றேன். இல்ல ஸ்ரீதேவி மாதாஜி படிச்சுட்டாங்க இல்லையா? கரெக்ட். நான் தான் சுதந்திர தேவி தான் மாதாஜி படிக்கணும் இப்ப. படிங்க. ரஜோ ராகாத்மகம் வித்தி திருஷ்ணா சங்க சமுத்பவம் தன் நிபத்னாதி கௌந்தேய கர்ம சங்கேன தேஹினம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு பெட்டரா ஃபீல் பண்றீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க மாதாஜி, ஆமாங்க மாதாஜி. டேப்லெட் எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு. ஆமாங்க மாதாஜி, நல்லா இருக்கேன். அப்படியே வருது உங்களோட ஃபேஸ், அப்படியே வருது சிரிச்ச. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இந்த வாய்ஸ்ல தெரியறது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இந்த மோட் ஆஃப் பேஷன் இப்ப என்னது? சத்துவகுணத்தோட பார்த்துட்டோம். அவங்க பந்தப்படுவாங்க. எப்படி? ஒரு சந்தோஷம், நல்லதுதான் பண்றான், அதுல ஒரு சந்தோஷம், அதுல ஒரு பெருமை, அப்போ வந்து பந்தப்பட்டுடுறான். சரி, ரஜோகுணத்துல இருக்கிறவனோட என்ன ஆகுது? the mode of passion is born of unlimited desire. அதுவும் அனுபவிக்கணும், இதுவும் அனுபவிக்கணும், நான் தான் அனுபவிக்கணும், வேற யாரும் ஃபர்ஸ்ட் வரக்கூடாது, நான் தான் ஒரு கிளாஸ் வந்து நான் தான் படிக்கணும், நான் படிக்கணும், நான் எல்லாத்துக்கும் ஒரு நான் இருப்பாங்க. அது ரஜோகுணம். யாரையும் முன்னுக்கு வரக்கூடாது, நான் தான் முதல்ல. அந்த மாதிரி இருக்கிறவங்க இருக்காங்க. வேற யாருக்கோ கிடைச்சா பிடிக்கவும் செய்யாது, ரொம்ப கோவம் வந்துடும் அந்த மாதிரி. ஸோ மோட் ஆஃப் பேஷன் இஸ் born out of unlimited desire and longings. கிடைக்கலன்னா அது ஏக்கம், கிடைக்கலையே, எனக்கு கிடைக்காம போயிடுதே, அந்த மாதிரி. ஓ சன் ஆஃப் குந்தி, அண்ட் பிகாஸ் ஆஃப் திஸ் த embodied living entities bound to material fruitive action. இதனால இந்த மாதிரி குணம் இருக்கிறதுனால திரும்பி அவன் வந்து ஒரு பிறவி எடுக்க வேண்டியிருக்கு. குந்தியின் மகனை எல்லையற்ற ஆசையாலும் ஏக்கத்தாலும் பிறந்த ரஜோகுணத்தின் காரணத்தினால் உடலையுடைய உயிர் வாழி பௌதிக பலநோக்கு செயல்களால் பந்தப்படுகின்றான். பலநோக்கு செயல்னா நான் எனக்கு அனுபவிக்கணும், நான் அந்த மாதிரி இருக்கும்போது திரும்பி அவனும் வந்து பிறவி எடுக்கிறான். அடுத்தது என்ன? தமோ குணத்தை பத்தி தான் போட்டுருப்பாங்க. இது வந்துருக்கு. இதுக்கு அப்புறம் தான் பாமி மதாஜிக்கு சான்ஸ். ஓகே, ஹரே கிருஷ்ணா. நிறைய எழுதி கொடுத்துருக்காங்க, எங்க ஆரம்பிக்கணும்னு தெரியல. ஓகே, பேஷன் கண்டிஷனிங். பேஷன்னா ரஜோகுணத்துல இருக்கிறவங்க எப்படி வந்து அவங்க கட்டுப்பாட்டுல வராங்க. நோ சான்ஸ் ஆஃப் லிபரேஷன். அவனுக்கு வந்து முக்தி கிடைக்காது. ஏன் அப்படி? பேஷன் பைண்ட்ஸ் பை த ரோப்ஸ் ஆஃப் டிசைர் அண்ட் அட்டாச்மெண்ட். ரஜோகுணத்துல என்ன ஆகுது? ஆசைகள் இருக்கும், அந்த ஆசையினால அவன் வந்து அதிகமா பந்தப்பட்டது. ஸ்னேகம், இப்போ வந்து ஒரு மனைவி, மக்கள், வீடு, மனை என்னெல்லாம் நம்ம வந்து வாங்கி போடுறோமோ எல்லாத்தையும், நகை, நட்டு, புடவை, அது மாதிரி அடுக்கிண்டே போகலாம். ஒரு பாத்திரத்துலேருந்து, ஒரு ஸ்பூன்லேருந்து, ஒரு பின்லேருந்து, என்னுடைய தொடாதே, நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப ஒரு பாசிட்டிவ் நேச்சரா இருப்பாங்க. ரொம்ப டிசைர், எல்லாத்தையும் அனுபவிக்கணும் அந்த மாதிரி. அதனாலயும் வந்து பந்தப்படணும். கேரக்டரைஸ்ட் பை ஸ்ட்ராங் அட்ராக்ஷன் பிட்வீன் மேன் அண்ட் உமன். இப்போ வந்து ஒரு 2 இது இருக்கும் இல்லையா, மேன் அண்ட் உமன், ஒரு ஆண் பெண்ணோட அந்த இது ஈர்ப்பு இருக்குமே, அதனால வந்து அவன் வந்து பந்தப்பட்டுக்கிறான் அப்படின்னு. ஹவு மோட் ஆஃப் பேஷன் பைண்ட்ஸ் த லிவிங் என்டிட்டிஸ். வாட் அட்வான்ஸ்மெண்ட் ஆஃப் மாடர்ன் சிவிலைசேஷன். வாட் இஸ் அட்வான்ஸ்மெண்ட்? மாடர்ன் சிவிலைசேஷன், நவீன நாகரத்தில் அதனால எப்படி முன்னேற்றம் அடைகிறாங்க? ஒன்றும் கிடையாது, இன்னும் மோசமா தான் பண்ணிட்டு இருக்கு. வாட் ஆர் சம் ப்ராடக்ட்ஸ் ஆஃப் மோட் ஆஃப் பேஷன்? ப்ராடக்ட்ஸ் ஆஃப் மோட் ஆஃப் பேஷன் அப்படின்னா என்னது? எதனால வந்து கட்டப்பட்டு எல்லாதான் இப்ப சொன்னேன். நகை, நட்டு, வீடு, மனைவி, மக்கள் எல்லாம் இருக்கும். பின்னு, டிவி வாங்கினேன், எல்லாம் இருக்கும். ஸோ வாட் இஸ் யர் டெஸ்டினி? அவனுடைய என்ன இருக்கும்? அவனோட டெஸ்டினி என்னது? பிறவி எடுக்கிறான், அவ்வளவுதான். திரும்பி அவன் வந்து முக்திக்கான ஆசையை வந்து அவன் இருந்தாலும் அவனுக்கு வந்து கிடைக்காது. is considered in the mode of passion. Okay, இதுல என்ன கொடுத்துருக்கேன்? hankering for material enjoyment and sense gratification. அண்ணா வந்து அனுபவிக்கணும், எனக்கு அது, ஏன்னா நான் ஏன் சொல்றேன், அவனுக்கு அது அனுபவிக்கிறதுக்கு பண்ணி தானே நான் அப்படி போயிட்டு இருக்கான். ஸோ அதனால அண்ட் வந்து எல்லா புலன்களை வந்து திருப்திப்படுத்துறதுக்கு தான் அவன் வந்து அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். வாண்ட்ஸ் ஹானர் இன் சொசைட்டி, நேஷன், எக்ஸெட்ரா. என்னை எல்லாம் மதிக்கணும், நான் ஒரு அச்சீவ் பண்ணணும், எனக்கு அந்த கோப்பை கிடைக்கும், நான் ஃபர்ஸ்ட் வந்தேன்னா எல்லாரும் என்னை பார்ப்பாங்க, ஒரு ஹரே கிருஷ்ணா, என்னது ஹரே கிருஷ்ணா வருது, கங்க்ராச்சுலேஷன் சொல்லுவாங்க, என்னை வந்து ஒரு மதிப்பாங்க, அந்த மாதிரிலாம் எண்ணம் இருக்கும் சில பேருக்கு. ஸோ அதனாலேயே வந்து வீழ்ச்சி அடைகிறான். ஸோ வாண்ட்ஸ் ஹாப்பி ஃபேமிலி வித் வைஃப், ஹவுஸ், சில்ட்ரன். மாதிரி ஒரு ஹாப்பி ஃபேமிலின்னா என்னது? நான் அதனாலேயே கல்யாணம் பண்ணிக்கணும், ஒரு ஃபுல் பிக்சர் அப்படிம்பாங்களே. நான் வந்து ஒண்டி கட்டியா இருந்தா யாரும் கண்டுக்க மாட்டான், அப்பனா ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும்,
கல்யாணம் பண்ணா அப்புறம் குழந்தை வேணும், ஆண் இருந்ததுன்னா ஒரு பெண் வேணும், ஒரு பெண் இருந்தா ஒரு ஆண் வேணும், அப்பதான் ஒரு ஃபுல் ஃபேமிலி. அப்ப எல்லாரும் பாக்குறவங்களும் ஆஹா ஊஹூ சொல்லணும். அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல வந்து இருப்போம். எல்லாம் எதிர்பார்ப்பு, எல்லாரும் என்ன வந்து மதிக்கணும், எல்லாரும் என்ன நல்ல ஒரு பர்ஃபெக்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாப்பி ஃபேமிலி. வெளியில பார்க்கறது ஹாப்பி, வீட்டுக்குள்ள வந்தாதான் தெரியும் சண்டை. 2 பசங்க இருந்ததுனாங்க, இந்த காலத்துல அப்படி ஆயிடுச்சு. முதல்ல எல்லாம் எப்படின்னா 2 தான் இருந்தாங்க. 2 இருந்தனால என்னன்னா ஒருத்தர் இன்னொருத்தருக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருப்பா. அதனாலதான் வந்து அந்த காலத்துல நிறைய குழந்தைகள்லாம் இருந்ததுன்னா எனக்கு ஒருத்தர் இன்னொன்று குழந்தைகளுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருப்பா. அம்மா அப்பாக்கெல்லாம் அந்த ப்ரெஷர் கிடையாது. இப்ப என்ன எடுத்துன்னா 1 2 கூட இல்லை, 1 தான் இருக்கு இப்போ. அப்ப எல்லாமே அம்மா தான் பாத்துக்கணும், அப்பா தான் பாத்துக்கணும். எல்லாம் வந்து பண்ணும்போது என்ன ஆயிடுதுன்னா ஓவர் அட்டென்ஷன், குழந்தைகளுக்கு ஓவர் அட்டென்ஷன். அப்புறம் பேரண்டோட என்னது ஓவர் ப்ரொடெக்ஷனும் ஆயிடுது. அதெல்லாம் அங்க போகாதே, அதை பண்ணாது, இதை பண்ணாது, இது அது பண்ணும்போது என்ன ஆயிடுது, ஓவர் அட்டாச்மெண்ட் ஆயிடுறது. முன்னாடி அம்மா அப்பா இப்படியா பண்ணிட்டு இருந்தாங்க, பெத்து போட்டு அப்புறம் என்ன அவங்க கிச்சன்ல தான் இருப்பாங்க. நம்ம எப்படி வளர்றோம்னு அவளுக்குலாம் தெரியவே தெரியாது. ஸோ அது அப்படி ஆயிடுது இப்போது இது. ஸோ இதுல என்ன போட்டுருக்கு, வாண்ட்ஸ் ஹாப்பி ஃபேமிலி வித் வைஃப், ஹவுஸ், சில்ட்ரன் தான். அப்புறம் டு கன்ஸ்ட்ரக்ட் ரெசிடென்ஸ் ஃபார் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன், ஒரு புலன்களை திருப்திப்படுத்துறதுன்னா எப்பவுமே இது என்னது உங்களோட இதெல்லாம் எப்படி இருக்குங்கிறீங்களா, 1 BHK 2 BHK தான் பேசுவான். ஓ யார் என்ன நினைப்பா, நான் இன்னும் 2 BHK தான் இருக்கேன்னா, 3 BHK, நான் பெரிய பங்களூர்ல இருந்தா தானே என்னை பாக்குறவங்க எல்லாம் மதிப்பாங்க, அதுக்குன்னே ஒரு வீடெல்லாம் வாங்கி கடன் வாங்கி வீடெல்லாம். So to construct a residence for sense gratification, one works hard for a palatial house as if it is eternal. ஒரு மாளிகை மாதிரி கட்டி யாருக்கு பாக்குறவங்க எல்லாம் ஆஹா ஊஹூ சொல்லணுமேனே பண்ணுவோம். கடனை வாங்கி அது கட்ட முடியாம கஷ்டப்பட்டு as if இவன் வந்து பெர்மனண்டா வந்து இப்பவுமே இருக்கிற போல, இவனுக்கு அழிவே வராது, அந்த மாதிரி நடக்கவே போறது இல்லை. அப்ப என்னத்துக்கு இல்லையா, சிம்பிளா இருந்து நம்ம எது அவசியமோ, நம்ம எப்படி சாக போறோம், அது போறதுக்கு நமக்கு என்ன வழியோ அதை பார்க்காம வேற இதுல எல்லாம் வந்து நாட்டம். இதெல்லாம் யாரு, ரஜோகுணத்தை இருக்கிறவங்க பண்ணுவாங்க. Thus bound by fruits of work. இதனால என்ன பண்ணான், அவனுடைய வேலை காரணமாவே அவன் வந்து பந்தப்பட்டு விடுகிறான். தமிழ்ல படிக்கல, ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஹரே கிருஷ்ணா, போட்டுக்கவே வேண்டாச்சு தமிழ். எஸ், இப்ப யாரு, பாமினி மாதாஜி படிங்க. கிளியர் கேடா பாமினி மாதாஜி? हरे कृष्णा वन। हरे कृष्णा माताजी। जस्ट எல்லாரும் ஓடிட்டு வந்திருக்காங்க. நான் டேபிள் கார்னர்ல உட்கார்ந்து படிச்சிட்டு கேட்க மாட்டேன். பின்னாடி சத்தம் வீட்டுல கெஸ்ட் கார்னர்ல ஆசையும் இருக்கு, மாதாஜிக்கு படிக்கணும்னு ஆசையும் இருக்கு. ஆனா வீட்டுல விருந்தாளி இருந்திருக்காங்களோ இல்ல இவங்க வெளியில போயிருக்காங்க அப்படின்னு நேற்று சொன்னாங்களே, அந்த மாதிரி ஆசைப்படுறவங்களுக்கு எல்லாம் நம்ம கொடுக்கணும் சான்ஸ். அந்த அண்ணாவும் படிக்கிறீங்க இப்ப, பாமி மதம் நல்ல இம்ப்ரூவ்டு, எல்லாருமே நம்ம கிளாஸ்ல எல்லாருமே நல்லா படிக்கிறாங்க. ஓகே, இதுல என்ன கொடுத்துருக்கு, ஓ சன் ஆஃப் பரதா நோ தட் த மோட் ஆஃப் டார்க்னஸ். இப்போ தமோ குணத்துக்காரன் எப்படி இருப்பாங்க, born ஆஃப் ignorance, அவன் வந்து பிறவி குணத்திலேயே வந்து தமோ குணத்துல இருக்கான். இஸ் த டெல்யூஷன் ஆஃப் ஆல் எம்போடிட் லிவிங் என்டிட்டிஸ். எப்படி இருக்கான் இவன், எப்படி இருக்கான், டெல்யூஷன் வந்து ஒரு மயக்க நிலையிலேயே இருக்கும். எதுக்கும் கன்ஃபியூஷன் தான், ஒன்றும் கிளாரிட்டி இருக்காது. அப்புறம் என்ன கூட என்ன போட்டுப்போம், ஒரு போதை பொருளும் போட்டுன்னு இருப்போம், இன்னும் நல்லா மயக்கத்துல இருக்கலாம் அப்படின்னு. த ரிசல்ட் ஆஃப் திஸ் மோட் ஆர் மேட்னஸ். பைத்தியக்காரத்தனமா வந்து பிஹேவ் பண்ணணும். இதான் நார்மல் பீப்புள் பிஹேவ் பண்றப்ப பண்ணாம மேட்னஸ் எல்லாம் எக்ஸ்ட்ரீமா வந்து பண்ணுவோம். இண்டோலன்ஸ், சோம்பேறி, ஸ்லீப், எந்த நேரமும் ஒரு டல் அண்ட் டம், தூக்கம், அந்த மாதிரி இருக்கும். விச் பைண்ட் த கண்டிஷன்ஸ். அந்த மாதிரி இருந்தாலும் எனக்கு திரும்பி வந்து பந்தப்பட்டு விடுகிறான். பரதனின் மைந்தனை அறியாமையினால் பிறந்த தமோகுணம் உடலையுடைய எல்லா உயிர் வாழ்களையும் மயக்குகின்றன. கட்டுண்ட ஆத்மாவை பந்தப்படுத்தக்கூடிய பைத்தியக்காரத்தனம், சோம்பல், உறக்கம் ஆகியவை இந்த குணத்தின் விளைவுகள் ஆகும். நம்ம கிளாஸ்ல யாரும் இல்லை, அதனால நம்ம அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். ரஜகுணம் இருக்கு, டெஃபினட்டா இருக்கு. ரஜகுணம் இருக்கு, சத்துகுணம் இருக்கு. அதனாலதான் நம்ம திரும்பி வந்து நம்ம பிரிவு எடுப்போம். இதை கடந்து போனோமே, இங்க சுத்த சத்த நிலைக்கு போனோம். ஸோ இக்னோரன்ஸ் கண்டிஷன் எப்படி, இதே தான் நம்ம படிச்சதே திரும்பி பார்க்கலாம்.
நோ சான்ஸ் ஆஃப் லிபரேஷன். அவனுக்கும் வந்து லிபரேஷன் கிடைக்காது, முக்தி கிடைக்காது. வாட் இஸ் தியர் டெஸ்டினி? ஓ இக்னோரன்ஸ். வாட் இஸ் தியர் டெஸ்டினி? அவர்களின் விதி என்ன? விடுதலை. ஓ இப்படி படிக்கணுமா? அவங்க டெஸ்டினி என்னது? விடுதலைக்கு வாய்ப்பு இல்லை. அறியாமை எவ்வாறு பிணைக்கிறது? அனைத்து ஹவு இக்னோரன்ஸ் பைண்ட்ஸ் காசஸ் டெல்யூஷன் ஃபார் ஆல் எம்போடிட் லிவிங் என்டிட்டிஸ். மேட்னஸ் இப்போ படிச்சோமே அதுதான். அது மாதிரி வந்து ஒரு பைத்தியக்காரத்தனமா அவனோட பிஹேவியர் இருக்கும், சோம்பலா இருக்கும், சோம்பேறியா இருக்கும், பண்றதெல்லாம் வந்து நார்மல் பீப்புள் பண்றப்பல இருக்க மாட்டான், டிஃப்ரெண்டா இருக்கும். அதனாலேயே பந்தப்பட்டு விடுகிறான். அப்புறம் வந்து வாட் ஆர் த கேரக்டரிஸ்டிக்? அவனுடைய என்ன இயல்பு எப்படி இருக்கும்? இக்னோரன்ஸ் இஸ் ஜஸ்ட் த ஆப்போசிட் ஆஃப் மோட் ஆஃப் குட்னஸ். சத்தகுணத்துல இருக்கிறவனோட ஜஸ்ட் ஆப்போசிட்டா இருக்கும். சத்தகுணத்துல ஆன்மீகத்துல எல்லாம் இருக்கும், இவன் ஆன்மீகத்துல கிடையாது. இவன் ரஜகுணத்தை பார்த்தாலும் அவன் வந்து ரொம்ப ஆக்டிவா இருப்பான், இவனுக்கு ஆக்டிவ்னஸே இருக்காது. Under the spell of ignorance, one cannot understand a thing as it is. எது எப்படி இருக்கோ அது புரிஞ்சுக்க மாட்டான். TV indicates he is very peculiar for embodied soul. Tva indicates என்ன புரியல. Tva indicates அறியாமை என்பது நன்மையின் முறைக்கு எதிரானது. அறியாமையின் கீழ் ஒரு விஷயத்தை அப்படியே புரிந்து கொள்ள முடியாது. Tva இது உருவான ஆன்மாவின் மிகவும் விசித்திரமானதை குறிக்கிறது. அச்சா அந்த ஸ்லோகால வந்திருக்கோம். ஹவு இட் இஸ் மேனிஃபெஸ்டட், அது எப்படி வெளிப்படுகிறது? அவன் எப்படி தெரியும் அந்த ஆளு வந்து இது தமோ குணத்துல இருக்கான்னு எப்படி தெரியும்? ஏன்னா லேசியா இருக்கும், ஒன்னுத்துக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, அப்படியே சோம்பலா இருக்கிற பார்த்தாலே தெரியும். பைத்தியக்காரத்தனமா பிஹேவ் பண்ணுவான். அப்புறம் சோம்பேறி, லேசினஸ், இதெல்லாம் தான் அறிகுறி. அப்படி என்னது ஸ்லீப். இப்போ நம்ம என்னது 6 hours is sufficient, but in ignorance one sleeps 10 to 12 hours per day. நார்மலி ஒரு நல்ல என்னது ஒரு உயிர் வாழ்க்கை ஒரு மாதிரி ஒரு மெச்சூர்டு ஒரு 40-50 years எல்லாம் ஆயிடுச்சுனாக்கா 6 hours ஜாஸ்தி. 3-4 hours 5 hours போகும். இல்லை அதுக்கு மேலே அவன் தூங்குறான், 10 hours 12 hours தூங்குறான்னா அவன் என்னது மந்த புத்தி, அந்த தமோ குணத்துல இருக்கான்னு அர்த்தம். ஆல்வேஸ் டிஜெக்டட், அப்படியே சோர்ந்து அவன் வாயை திறந்தாலே எல்லாமே நஷ்டப்பட்டு போனா போல அந்த மாதிரி இருக்கும். எல்லாம் ஒரு கவலை சோர்ந்த முகம் இருக்கும் அவனுக்கு. அப்புறம் என்னது அடிக்டட் டு இன்டாக்சிகன்ஸ் அண்ட் ஸ்லீப்பிங். இப்போ தூங்கிட்டு இருப்போம், பந்தமா இருப்போம், படுத்துட்டு இருப்போம். இன்டாக்சிகன்ட், காப்பி குடிக்கலைன்னா மண்டை வடிக்கிறது மூலமா காப்பி கூடி அதுல வந்துடும். காப்பி டீ எல்லாம் கூடி அந்த இன்டாக்சிகன் தான். அதனால அதுல இருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா விடுதலை பெறணும். ஆல்ரெடி லெவல் 2 கம்ப்ளீட் பண்ண வந்துட்டோம். இனிமேலும் நம்ம வந்து 16 ரவுண்ட் பண்ணல. ஏன்னா இப்ப நிறைய பேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. யாரெல்லாம் பண்ணலையோ அவங்க ப்ளீஸ் பண்ணுங்க. உங்களோட நல்லதுக்கணும். இஸ்கானுக்கோ இந்த மாதாஜிக்கோ ஒன்றும் நன்மை இல்லை, நான் பண்ண எனக்கு நன்மை, அவ்வளவுதான். அப்புறம் வந்து பகவான் ஒரு மங்கள ஆர்த்தி பார்க்கணும். அப்புறம் வந்து இது இன்டாக்சிகன்ஸ், எஸ், அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா விடுதலை இது விடணும். நான் 4 டைம் காப்பி குடிக்கிறேன்னா அது முள்ள வந்து 3 டைம் ஆக்கலாம். அது 3 டைம் கம்ஃபர்டபுளா இருக்கேன்னா சரி அப்போ 2 டைம் பண்ணி பார்க்குறேன், கொஞ்சம் வந்து கம்ஃபர்டபுள், அதுவும் பழகும். அப்படி 2 டைமும் கம்ஃபர்டபுளா இருந்ததுன்னா அப்புறம் ஒரு டைம், அப்புறம் இல்லாம ஒரு நாள் விட்டு ஒரு நாள், அப்புறம் வாரத்துக்கு ஒரு நாள், மாசத்துக்கு ஒரு நாள் வீழ்த்தடிச்சு ஃபைனலி காப்பி அந்த பில்ல நம்ம வந்து மாச பில்ல காப்பிக்கு இடமே இல்லை. அவ்வளவு யூ கேன் சேவ் மணி. காப்பி டீக்கு யூ கேன் சேவ் மணி. பால் குடிக்கலாம். ஆனால் போன்விட்டா, பூஸ்ட், ஹார்லிக்ஸ் எல்லாம் கேட்கக்கூடாது. அது எல்லாமும் வெளியிலேருந்து வந்த பொருளை தான் இடிச்சு குடிச்சு எல்லாம் பண்ணி போட்டிருப்பாங்க. அதெல்லாம் வேண்டது. பால் குடிக்கலாம். ஓகே. அப்படி ரொம்ப ஒரு தோன்றது இல்லை இதா இருக்குனாக்கா ஒரு மாதிரி இருக்குனாக்கா சுடுதண்ணி குடிக்கலாம். ஒன்றும் இல்லையா, ஜபத்தை எடுத்து இந்த மாலை பக்கத்தில் வச்சுட்டே இருப்பான். ஜபம் வரது அப்படி பண்ண ஆரம்பிச்சிட்டோன்னா எல்லாம் மறந்து போயிடும். சாப்பிடலன்னா கூட மறந்து போயிடும். ஏகாதசி அன்னைக்குல எப்படி இருக்கும்? எல்லாரும் ஃபாஸ்டிங்கும் பண்ண ஆரம்பிங்க மெதுவா. மாதாஜி விடுறதா இல்லையே ஒன்னொன்னா சொல்லிட்டு இருக்காங்களே நினைப்பீங்க இல்லை. ஏன்னா ஒன்லி ஸ்லோகா படிக்கிறதுக்கு தான் நம்ம இந்த கிளாஸ் வரோம்னா அதுக்கு நிறைய பகவத்கீதா கிளாஸஸே இருக்கு. அங்க அழகாவே நன்னாவே சொல்லி கொடுப்பான். இதை நானும் சுமாரா தான் சொல்லி கொடுப்பேன். அவங்க அழகா எக்ஸ்பிளைன் பண்ணி சர்டிஃபிகேட்டும் கிடைக்கும். நல்லா கோல்டு ஃப்ரேம்லாம் போட்டு நல்லா பண்ணி கொடுப்பாங்க. கொஞ்சம் பணம் கொடுக்கணும் அஃப்கோர்ஸ். அப்போ அந்த கிளாஸ் போனால் சர்டிஃபிகேட்டும் கிடைக்கும், நல்ல இதாக இருக்கும். நம்ம இங்க வந்து பகவத்கீதா ஸ்லோகா படிக்கிறதுக்குலாம் நம்ம வரது கிடையாது. இங்க உங்களை எந்த படிக்க வைக்கிறேன்னாக்கா இட் வில் ஹெல்ப் அஸ் வந்து நம்ம ஆன்மீகத்துல இது பண்றதுக்கு தான். அதனால ஸ்லோகா படிக்க தெரியும், அதனால நான் வந்து ஆன்மீகத்துல இருக்கேன்னா அதெல்லாம் வாழை சொல்லி விட்டேன். இந்த கம்ப்யூட்டர் கோர்ஸ் பண்றா கூட. எஸ், இப்ப யார் படிச்சா? பாமினி மாதாஜி படிச்சா இல்லையா? அடுத்தது யாரு? புவனேஸ்வரி மாதாஜி. எஸ், படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சத்வம் சூகே சஞ்சயதி ரஜக கர்மணி பாரத ஞானமௌருத்ய து தமஹ பிரம்மாதே சஞ்சயத் யுத. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நல்லா படிச்சேன். ஓ சன்னா பரதா, the mode of goodness conditions one to happiness. நான் திரும்பி சொல்றேன்.
என்னது மோட் ஆஃப் சத்துவகுணத்துல இருந்தாலும் அவன் எப்படி பந்தப்பட்டுக்கிறான்? பிகாஸ் சந்தோஷம் அடையுது அவனுக்கு, மனசுல ஒரு சந்தோஷம். நான் நல்லா படிச்சேன், நான் நல்லா வந்து இதெல்லாம் ஸ்லோகா படிச்சேன், எனக்கு அதோட அர்த்தம் எல்லாம் புரிஞ்சுது, எனக்கு சர்டிபிகேட் பண்ணி கொடுத்து அந்த ஒரு பெருமை வருது இல்லையா, அதுலயே வந்து திரும்பி பந்தப்பட்டு விடுகிறான். பேஷன் கண்டிஷன்ஸ் 1 to ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன். பேஷன்ல என்னது? ரஜகுணத்துல அதனால் பெருமை, எனக்கு எல்லாரும் வந்து பெருமையா நினைக்கணும், நான் அதுல ஃபர்ஸ்ட் வரணும், நான் தான் படிக்கணும், நான் தான் இருக்கணும், அந்த மாதிரி நினைப்புல இருக்கான். அதனாலயே வந்து ஃப்ரூட்டிவ் ஆக்ஷனாலேயே வந்து பந்தப்படுகிறான். அண்ட் இக்னோரன்ஸ், தமோகுணத்துல இருக்கிற என்னது? கவரிங் ஒன்ஸ் நாலேஜ். ஒரு இதுல வந்து மேகமூட்டம் இருக்கிற போல அவன் வந்து ஒன்றும் புரியாம வந்து ஒரு இதுல இருக்கான். அதனால திரும்பி அவன் வந்து பந்தப்படுகிறான். ஒரு நாலேஜ் கிடையாது அவனுக்கு, அப்படியே மயக்க நிலையில இருக்கிறதுனாலே அவன் வந்து பந்தப்பட்டு விடுகிறான். பைன்ஸ் 1 to மேட்னஸ். பரதனின் மைந்தனே, சத்துவகுணம் இன்பத்தினாலும் ரஜோகுணம் செயல்களின் பலன்களினாலும் கட்டுப்படுத்தப்படுகின்றன. ஞானத்தை மறைக்கும் தமோகுணம் பைத்தியக்காரத்தனத்தினால் பந்தப்படுத்தப்படுகின்றது. இதெல்லாம் என்னன்னா, நம்ம இங்க இருக்கோம் அப்படின்னு இதெல்லாம் பகவான் வந்து அர்ஜுனன் சொல்ற, இதெல்லாம் நமக்கும் பொருந்தும். நம்ம எந்த பிளாட்ஃபார்ம்ல இருக்கோம். மணி எவ்வளவு ஆச்சு? ஹரே கிருஷ்ணா, மணி எவ்வளவு ஆச்சு மாதாஜி? 8:25 மாதாஜி. ஓ 8:25. 3:55. அப்ப இது முடிக்க நம்ம சி முடிச்சுடலாமா? 4 ஸ்லோகா தானே. எஸ், 3 முடிச்சிடலாம் மாதாஜி, 4 தான். ரெகக்னைசிங் த சுப்ரீமசி ஆஃப் அ மோட் வித் இன் அ பர்சன். ஒரு ஆளுக்குள்ள எந்த மாதிரி, ஏன்னா இந்த குணம் வந்து நம்ம பிறவி குணம் சொல்லுவாங்க, மாற்ற முடியும். ஆனாலும் அந்த ஒரு குணத்துல இருக்கான். அது எப்படி எந்த குணத்துல இருக்கான்னு கண்டுபிடிக்கணும், ரெகக்னைஸ் பண்ணணும். இது ஒரு நபருக்குள் இருக்கும் முறையின் மேலாதிக்கத்தை அங்கீகரித்தல். ஓகே, அடுத்தது யார் படிக்கணும்? நான் படிக்கிறேன் மாதாஜி. இந்த மாதாஜி இல்லையா? நான் படிக்கிறேன் மாதாஜி. அதான் இல்ல உங்களுக்கு முன்னாடி இந்த மாதாஜி ஜெயஸ்ரீ மாதாஜி வந்து பாகவதம் கிளாஸ் போயிட்டாங்க மாதாஜி, மெசேஜ் பண்ணாங்க. ஓகே ஓகே, நீங்க படிங்க. ரஜஸ்தமஸ்சாபி பூய சத்வம் பவதி பாரத, ரஜஹ சத்வம் தமஸ்சைவ தமஹ சத்வம் ரஜஸ்ததா. Very good. Sometimes the mode of goodness becomes prominent, defeating the mode of passion and ignorance. Chalappo, not always. Chalappo அதான் காத்தால நேரம் எப்படி இருக்கும், எல்லாம் பாகவதம் அட்டென்ட் பண்ணணும், அந்த கிளாஸ் போகணும், ஜப்பம் பண்ணணும், காத்தால் மங்களாரத்தி பார்க்கணும், எல்லாம் ஒரு ஆன்மீகத்துல இருக்கும். நம்மளே அந்த மாதிரி மாறி இருக்கும். நம்மளுக்கே அந்த மாதிரி மல்டிபிள் பர்சனாலிட்டி சொல்லலாம். நம்மளுக்கே காலையில வந்து அவ்வளோ ஆன்மீகமா இருக்கும். அப்புறம் போக போக அப்புறம் ரஜோகுணம்ல வந்துடும். அதை அச்சீவ் பண்ணோம், இங்கே போனோம், மார்க்கெட் போனோம், அது பண்ணோம், இது பண்ணோம். அப்புறம் ராத்திரி எதுவும் போரும்பா, இனிமே வந்து கடையை க்ளோஸ் பண்ணிட்டு தூங்கலாம், ஒன்றுக்கும் மூடு இருக்காது, அப்படி டயர்டா போயிடும். அப்போ என்னது? தமோ குணத்தை வந்துடுவோம். ஸோ சம்டைம் த மோட் ஆஃப் குட்னஸ் பிகம்ஸ் ப்ராமினன்ட், டிஃபீட்டிங் த மோட் ஆஃப் பேஷன் அண்ட் இக்னரன்ஸ் ஓ சன்னா பர்த்தா. சம்டைம் த மோட் ஆஃப் பேஷன், ரஜோகுணம் வந்து பாக்கி 2 குணத்தையும் வந்து தோல்வி பெற்று இது ஜெயிச்சு நிற்போம். defeats goodness and ignorance, and at other times ignorance defeats goodness and passion. தமோ குணம். அதான் ராத்திரி நேரம் என்னது இயற்கையிலேயே வந்து அந்த மாதிரி கொடுத்துருக்கா. இயற்கையே வந்து ஒரு மாதிரி சோம்பலா அப்படி தூங்கி எப்படி இருக்கும், ராத்திரி எல்லாம் நிசப்தமா இருக்கிற போல நம்ம உடனும் அந்த மாதிரி சொல்லுவோம், போரும்பா, ஒரு வேலையும் பண்ண வேண்டாம், இன்னும் ஜப்பா பண்ண இல்லை என்ன வேண்டாம், இப்பெல்லாம் பண்ண மாட்டேன், காலையிலன்னு பார்த்துக்கலாம். அந்த மாதிரி நம்ம வந்து நம்ம இதுவும் இயற்கையில பிரகிருதியில இருக்கிற போல நம்மளும் அந்த மாதிரி ஆயிடும். So at other times ignorance defeats goodness and passion. In this way there is always competition for supremacy. அதனால இந்த முக்குணங்கள்லயே ஒரு காம்படிஷன் இருந்துட்டே இருக்கும், நான் வசந்ததா நீ வசந்ததா அப்படின்னு. பரதனின் மைந்தனே, சத்துவகுணம் சில சமயங்களில் ரஜோகுணத்தையும் தமோகுணத்தையும் தோற்கடித்து மேலோங்குகின்றது. சில சமயங்களில் ரஜோகுணம் சத்துவகுணத்தையும் தமோகுணத்தையும் தோற்கடிக்கின்றது. மேலும் இதர சமயங்களில் தமோகுணம் சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கின்றது. இவ்வாறு உயர்நிலைக்கான போட்டி எப்பொழுதும் நிலவுகின்றது. குணங்கள் என்னது அப்படின்னு இழுத்துட்டே இருப்பாங்க நம்மள. ஸோ நம்ம ஒரு ஆள்கிட்டையும் வந்து இது எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். இயற்கையிலும் இருக்கு, நம்ம ஆள்கிட்டையும் இருக்கும். அந்த மாதிரி ஆனா ஒரு உயிர் வாழ்க்கை இதெல்லாம் சந்திக்கலாம். ஸ்ரீலாவதி மாதாஜி படிச்சாச்சு. சிந்துஜா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। सर्वद्वारेषु देहे अस्मिन् प्रकाश उपजायते, ज्ञानं यदा तदा विद्यात् विवृतं तं सत्वम् इत्युक्तः। हरे कृष्ण। Hare Krishna. The manifestations of the mode of goodness can be experienced when all the gates of the body are illumined by knowledge. அப்ப சத்துவகுணம் நமக்கு வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நாலேஜை ஏற்றுக்கணும், நாலேஜ் படிக்கணும். என்ன நாலேஜ்? இப்பதான் முன்னாடி படிச்சோமே போன சாப்டர்ல, அதுதான் நாலேஜ். எப்படி ஹம்பிளா இருக்கணும், அமானித்துவம் அதம்பித்துவம். அந்த ஸ்லோகம் 5 ஸ்லோகம் நல்லா பயார் பண்ணி வச்சுக்கணும்.
அதுல என்னெல்லாம் கொடுத்துருக்கோ அந்த மாதிரி நாலேஜ் எடுக்கணும்னா ஆட்டோமேட்டிக்கா சத்துவ குணம் வந்து நல்லா முதிர்ச்சி வந்து நம்ம வந்து அந்த குணத்தையே இருப்போம். So manifestation of the mode of goodness can be experienced when all the gates of the body, நம்ம உடல்ல எவ்வளவு துவாரம் இருக்கு? 9 கேட் இருக்கு. அந்த 9 கேட்டும் என்னது? இட் ஷுட் டாக் அபவுட் நாலேஜ். காதால, இந்த காதும் ஒரு ஓட்டை தான். அந்த காதுல என்ன போனோம்? காதுல உள்ளி பகவானுடைய நாமமும் இதுதான் போனோம். கண்ணு அது ஒரு ஓட்டை, 2 கண்கள். அதுலயும் வந்து பார்க்கறதெல்லாம் பகவானுடைய அம்சமா, எல்லாம் பகவானுடைய அர்ச்ச விக்கிரகத்தை நுகர்ந்து பார்க்கணும். அதுல ஒரு நாசி துவாரம், அது ஒரு துவாரம். அப்படி 9 துவாரமா என்னது? எல்லாம் பகவானை இப்ப குறித்து அந்த மாதிரி இருக்கும்போது, அது மாதிரி நாலேஜ் கெயின் பண்ணும்போது அவங்க வந்து சத்துவகுணத்துல இருக்கான். உடலின் எல்லா கதவுகளும் ஞானத்தால் பிரகாசிக்கும் போது சத்துவகுணத்தின் தோற்றத்தை அனுபவிக்க முடியும். படிச்சிருப்போம். சிந்திச்சா ஸ்ரீலட்சுமி மாதை படிங்கோ. ஹரே கிருஷ்ணா. அன்மியூட் பண்ணுங்க. படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. லோப பிரவர்த்திர ஆரம்ப கர்மணாம் அசம ஸ்பிருஹ ரஜஸ்யேதானி ஜாயந்தே விஸ்வரூபே விவ்ரதே பரதர்ஷப. விவ்ரதே. Chief of Bhartas, when there is an increase in the mode of passion, எல்லாம் அனுபவிக்கணும். பெண்ணும் அனுபவிக்கணும், பொண்ணும் அனுபவிக்கணும். அப்புறம் வந்து பெண்ணு பொண்ணு மண்ணு எல்லாம் எனக்கு வேணும், எல்லாம் நான் அனுபவிக்கணும். அந்த மாதிரி mode of passion. So when there is an increase in the mode of passion, the symptoms of great attachment. அதனால என்னது? பந்தப்பட்டு விட்டுக்கிறான். அதாவது அட்டாச்மெண்ட், ஆசை அதிகமா இருக்கு. ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டி. அதனால என்னது? நான் ஆசைப்படுறேன், அதை அனுபவிக்கணும். இதனால எனக்கு என்ன கிடைக்கும்? எனக்கு ஒரு ஆனந்தம் கிடைக்கும், எனக்கு ஒரு பணம் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு இது வருது. ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டி. இன்டென்ஸ் எண்டேவர் அப்படின்னு விடாமுயற்சி அவன் வந்து பண்ணிட்டே இருப்போம். அவன் ஜெயிக்கிறது வரைக்கும் என்னது? he will keep doing that work. And uncontrollable desire. என்னது? அதீத ஆசை, ஒரு முடிவு பெறாது. ஏதோ ஒரு வந்து கொஞ்சம் சாப்பிடும், ஏதோ ஸ்வீட்டுக்கு ஆசைப்படுறேன், கொஞ்சம் சாப்பிட்டே போறோம். இல்ல இன்னும் சாப்பிடணும், இன்னும் சாப்பிடணும். அது நாக்கோட ஆசை. அப்புறம் அனுபவிக்கிறதுக்கு தான். அந்த ஒரு பெண் அனுபவிக்கணுமா இருக்கட்டும், இல்ல பணம் கேம்பிளிங் பண்றான், ஒரு கால் ஜெயிச்சுட்டான், திரும்பி இல்ல நான் 1000 ரூபாய் ஜெயிச்சேன்னு இன்னும் திரும்பி வந்து இது விளையாடி பார்க்கலாமான்னு சொல்லிட்டு அந்த அதீத ஆசை வந்துட்டே இருக்கும். அன்கண்ட்ரோலபிள் டிசைர். இது எல்லாமே வந்து மூட் ஆஃப் பேஷன். அண்ட் ஹேங்கரிங் டெவலப். கிடைக்கலைன்னா என்னது? அது எப்படி நான் விட்டு போச்சு, எனக்கு கிடைச்சிருக்கணுமே. அந்த மாதிரி வரதகுல தலைவனே, ரஜோகுணம் அதிகரிக்கும் போது பெரும் பற்றுதல், பலநோக்கு செயல்கள், தீவிர முயற்சி, கட்டுப்பாடற்ற ஆசை மற்றும் ஏக்கத்தின் அறிகுறிகள் வளர்கின்றன. கிடைச்சது போறோம், நிம்மதி அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. இன்னும் கிடைக்கணும், இன்னும் கிடைக்கணும், ஏங்கி போறோம். யாரு? ஸ்ரீதேவி மாதா படிக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்க அப்ரகாஷோ அப்ரவித்திஷ்ச பிரமாதோ மோக ஏவச தமஸ்யேதானி ஜாயந்தே விவிர்தே குரு நந்தன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரமாதனா பைத்தியக்காரத்தானா? மோகம், அதுவும் மோகம், நிறைய ஆசை, அதீத ஆசை. இப்ப என்ன கொடுத்துருக்க? when there is an increase in the mode of ignorance. ஒருத்தவங்க இந்த மாதிரி சோம்பேறி அப்படி உட்கார்ந்து இருப்பான். அடிக்ஷன் பக்கத்துல என்ன இருக்கு? அடிக்டட். இஸ் அடிக்டட் டு சம்திங். அது கிடைக்கலையா? அந்த தம்பாக்கு கிடைக்கல, இல்ல பீடி கிடைக்கல, இல்ல ஏதோ ஒரு போதைப் பொருள் கிடைக்கலையா, அப்படியே நொந்து போயிடுறான். அப்புறம் என்னது? ஆன்லைன் கேமிங். இந்த காலத்துல குழந்தைகள்லாம் அதுதான் விளையாடிட்டு இருக்காங்க. ஆன்லைன் அதுதான் நிஜம் நினைச்சுன்னு, அதான் வாழ்க்கை நிஜம் நினைச்சுன்னு அந்த மாதிரி அது 5 நிமிஷம் விளையாடுறேன், 1/2 மணிக்கு விளையாடுறேன்னு சொல்லிட்டு நாள் முழுக்க உட்காந்து விளையாட ஆரம்பிச்சிச்சு. அதுல என்ன பணமும் சம்பாதிக்கிறாங்க. அந்த மாதிரி எல்லாம் வந்து என்னவோ நடக்கிறது. ஸோ இந்த ஆன்லைன் வந்ததுனால கெட்டு போறவங்களும் இருக்காங்க. நம்மள மாதிரி இந்த இதே ஆன்லைனை நம்ம நல்லதுக்கு பயன்படுத்தவும் செய்யறோம் இல்லையா? அது வந்து தெரியாம அந்த இதுல தமோகுணத்தை இருக்கிறவங்க இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. when there is an increase in the mode of ignorance, O son of Kuru, darkness. டார்க்னஸ்னா இருள், அக்ஞானம். மெயினா அக்ஞானம். இனர்ஷியா அப்படின்னா அந்த மூமெண்டே கிடையாது, ஒரே இடத்துல அப்படியே உட்கார்ந்து இருக்கும். மேட்னஸ், பைத்தியக்காரத்தனமா இருக்கும். அப்புறம் இல்யூஷன் தான் அந்த டேஞ்சர் ஆஃப் ஆன்லைன் கேமிங். அதெல்லாம் நிஜமா நடக்கிறது அந்த மாதிரி நினைச்சுன்னா வரலாம் விளையாடி இருப்பாங்க. அதெல்லாம் இதுதான் ஃபால்ஸ். பிசிக்கலா கேம் விளையாடலாங்க, அதெல்லாம் போக மாட்டான். இந்த காலத்துல குழந்தைகளுக்குலாம் அது ரொம்ப அடிக்ஷன் இருக்கு. ஸோ குருவின் மைந்தனை தமோகுணம் அதிகரிக்கும் போது இருள், செயலற்ற தன்மை, பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கமும் தோன்றுகின்றன. ஒன்லி சுதந்திர அதிகமாக தான் இருக்கான்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே.
ஸோ இது 14 சொல்லாம. ஸோ வாட் ஹேப்பன்ஸ் அட் டெத்? இப்போ என்னாகும், இதே வளர்த்தி வளர்த்தி நம்ம ஏதோ ஒரு குணத்துல இருக்கோம், அதே வளர்த்துட்டே இருந்தோம்னா இறக்கும் தருவாயில் நம்ம என்ன இருக்கோம். வாட் ஹேப்பன்ஸ் அட் டெத் டு ஒன் predominated by a specific mode. ஒரு மோட்லயே நம்ம இருக்கோம், ஒரே குணத்துல இருக்கோம். அப்ப இறக்கும் போது என்ன மாதிரி ஆகிவிடுவோம். ஒரு குறிப்பிட்ட பயன்முறையில் ஆதிக்கம் செலுத்தும் ஒருவருக்கு மரணத்தின் போது என்ன நடக்கிறது? அப்புறம் என்னது, அது 14, 15 அதுல போட்டிருக்கு. அப்புறம் 16, 17, 18ல ரிசல்ட் ஆஃப் ஆக்ஷன் பை ஒன் predominated by a specific mode. ஒரு மோட்ல ஒரு குணத்துல அவன் அதையே பண்ணிட்டு இருக்கும்போது ரிசல்ட், அதோட ஆக்ஷன், அந்த ரிசல்ட் என்னது, அந்த ஆக்ஷன் பண்ணிட்டே இருக்கும்போது நமக்கு என்ன ரிசல்ட் கிடைக்கிறது அதை பத்தி பார்க்குவோம். ஒரு குறிப்பிட்ட பயன்முறையில் முதன்மையான ஒன்றின் செயல்களின் முடிவுகள். யார் படிக்கணும்? சுதந்திரன் ஓகேடா? இப்ப இருக்க மாதாஜி படிக்கிறேன். யதா சத்வே பிரவருத்தே து பிரளயம் யாதி தேஹப்ருத் ததோத்தம விதாம் லோகான் அமலான் பிரதிபத்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. Hare Krishna. When one dies in the mode of goodness, he attains to the pure higher planets of the great sages. யார்ல முனிவர்கள் இருக்கிற நம்ம இதை பார்த்தோம் 8வது சாப்டர்ல, பூலோக விருந்தான சாப்டர்ல. முனிவர்கள் நம்ம இங்க இருக்கோம் பூ உலகம். பூக்கு மேல என்னது பூவர், பூவர் சுவர் அப்படி வரும் இல்லையா. பூவர் என்னது, நம்மளோட இது என்னது, நம்மளோட முன்னோர்கள் இருக்கிற உலகம், நமக்கு மேல உள்ள உலகம், அதுக்கு மேல ஸ்வர்கலோகம். ஸோ நல்ல கிரேட் சேஜஸ்லாம் இருக்கிற உலகத்துல நல்ல குட்னஸ்ல எல்லாம் யாகம் யஜ்யம் இதெல்லாம் பண்ணும்போது கூட சந்தோஷம் இதெல்லாம் இருக்கும். அதனால அவனுக்கு பிறவி இருக்கு. அதனால அவன் இங்க போயிட்டு அனுபவிப்பான் மேல. he attains to the pure higher planets of the great sages. முனிவர்களுக்கு இருக்கிற இடத்தில் போவான், அனுபவிச்சுட்டு திரும்பி வருவான், திரும்பி அவனுக்கு பிறவி கிடைக்கும். ஸோ சத்துவகுணத்தில் மரணம் அடையும் போது ஒருவன் உன்னத சாதுக்கள் வசிக்கும் தூய்மையான உயர் லோகங்களை அடைகின்றான். அடுத்தது ரஜோகுணத்தை பத்தி சொல்லுவோம். எஸ் பாமினி மாதாஜி ஃப்ரீயா இருக்கா? முடியுமா? ஹரே கிருஷ்ணா. இல்ல இருக்கா? இல்ல, அவ புவனேஸ்வரி மாதாஜி படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு நிமிஷம் புக்ல எடுத்துக்கிறேன் மாதாஜி. ரஜஷி பிரளயம் கத்வா கர்மஷங்கீஷு ஜாயதே ததா பிரளயன தமலி மூடயோனிஷு ஜாயதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டேன் இப்பெல்லாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ when one dies in the mode of passion, ரொம்ப ஆர்வம் பேரார்வம் இருக்கிற அந்த மாதிரி உள்ளவன் இது இறக்குற தருவாயில என்ன ஆறுதவனுக்கு he takes birth among those engaged in fruitive activities. திரும்பி அவன் இந்த உலகம் தான், நம்மளுடைய பூ உலகத்துல தான் அவன் திரும்பி அனுபவிக்கிறான், திரும்பி ஆசைப்படுறான், திரும்பி இறக்குறான், திரும்பி பிறவி எடுக்கிறான். ஏதோ அந்த ஆசை நிறைவேறணும். இப்போ இதுல என்னது, மாமிசம் சாப்பிடணும், எனக்கு சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னா என்னது, சரி இதா போயிடும், வைல்ட் அனிமலா போயிடும். இல்ல எதை கண்டாலும் சாப்பிடணும், பறக்கிறது ஊறுறது அந்த மாதிரி இருந்தாக்கா ஓகே பண்ணியா போயிடும். குட்டி குட்டியான ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்க, ஸ்கின்னு காட்டுற போல எல்லாம் ட்ரெஸ் போட்டுக்க பிடிக்குமா, ஓகே நோ ப்ராப்ளம். நீ அடுத்தது மரமா போயிடும், ஒரு மரத்துக்கு எல்லாம் துணி கிடையாது. இந்த மாதிரி நம்ம என்ன ஆசைப்படுறோமோ அது போலே நமக்கு பிறவி கிடைக்கும். அது எங்க கிடைக்கும்? இந்த மாதிரி உலகத்துல தான் அனுபவிக்கிறதுக்கு அவன் திரும்பி வருவான். And when he dies in the mode of ignorance, he takes birth in the animal kingdom. அவன் அஜ்ஞானத்துல அவன் ஒன்னும் ஹியூமன் பீயிங்கா பிறந்துட்டும் ஒன்னும் அஞ்ஞானத்தை வளர்த்துக்கலை, பகவானை பத்தி ஒன்னும் புரிஞ்சுக்கலை, ஒன்னும் பண்ணலன்னா அவன் அனிமல் கிங்டம், ஒரு அனிமல் என்ன சொல்ற மிருக இனத்துல அவன் பிறவி எடுப்பான். ரஜகுணத்தில் மரணம் அடையும் போது ஒருவன் பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டிருப்பவர்களின் மத்தியில் பிறக்கின்றான். தமோ குணத்தில் மரணம் அடையும் போது அவன் மிருக இனத்தில் பிறவி எடுக்கின்றான். லீலாவதி படி. கர்மணஹ சுக்ருதஸ்யாஹுஹ சாத்விகம் நிர்மலம் பலம் ரஜசஸ்து பலம் துக்கம் அஜ்ஞானம் தமசஹ பலம். ஹரே கிருஷ்ணா. The result of pious action, நல்ல காரியம்லாம் செய்யறான், சத்துவகுணத்திற்கு நல்ல காரியம் பண்றான், அவனோட ரிசல்ட் என்ன வரும்? இஸ் பியோர். அவன் நல்லதுதான். இப்ப நம்ம டெய்லி கோயில் போறோம், டெய்லி ஜப்பா பண்றோம், நம்ம ஒன்னும் எதிர்பார்க்கறது இல்லை, இருந்தாலும் இன்னும் அது பண்ணும்போது என்ன எங்கேயோ நல்லது கிடைக்கும் நமக்கு. The result of pious action is pure.
அண்ட் இஸ் செட் டு பி இந்த மோட் ஆஃப் குட்னஸ். குட்னஸ்ல இருக்கிறவங்க அந்த மாதிரி பண்ணுவோம். அவங்களோட பலன் என்னது, நல்ல குட்னஸ், சத்துவகுணத்தோட இது கிடைக்கும். பட் ஆக்ஷன் டன் இந்த மோட் ஆஃப் பேஷன் ரிசல்ட் இன் மிசரி. பேஷன்னா என்னது, ஆசை. இது ரஜோகுணம்னா நான் தான் முன்னாடி வரணும். இப்போ ஒரு இந்த இது என்ன காட்டியிருக்காங்கன்னா, கோயில் காட்டியிருக்காங்க. இப்போ நல்ல ஒரு ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவோம், மோட் ஆஃப் குட்னஸ்ல கோயில் போறான், ஜபா பண்றான், இது பண்றான், எல்லாம் பண்ணுவோம். அப்போ அவனுக்கு பலனும் என்ன கிடைக்கும், நல்லதுதான் கிடைக்கும். மோட் ஆஃப் குட்னஸ்ல உள்ள அந்த பலனும் கிடைக்கும். அதாவது ரஜோகுணத்துல இருக்கிறவன் என்ன பண்ணுவோம், அவன் இந்த மாதிரி குடிசையில வாழ்ந்தாலும் ஏதோ கவர்மெண்ட் ஸ்கீம்ல ஏதோ ஒரு ஹவுசிங் போர்ட் காலனி அந்த மாதிரி ஏதோ பண்ணி மாடா, இந்த இதுல மாடாலாம் உண்டு மகாராஷ்டிராவோட, அவங்க ஊர்ல எல்லாம் என்ன தெரியாது, அந்த மாதிரி கட்டி கொடுத்தாலும் என்ன பண்ணுவோம், அவனுக்கு இங்கேதான் வசிக்க ஆசை. ஏன்னா இங்கதான் எனக்கு நெய்பர், இந்த மாதிரி வெளியில குழாடியில போயிட்டு தண்ணி பிடிக்கிறது, காமன் டாய்லெட்ல போறது, இதுதான் எனக்கு பிடிக்கும். நான் அப்படியே வாழ்ந்துட்டேன், நான் அப்படிதான் பிறந்தேன், நான் அப்படிதான் வாழ்றேன், இனி இருக்கிற கொஞ்சம் சொச்ச லைஃபே நான் அந்த மாதிரி கழிச்சு விடுறேன். ஆனா அவனுக்கு பணம் கொடுத்தாலே அது நான் அங்க வந்து வேற யாரையாவது ரெண்ட்ல விட்டு அதுல என்ன பணம் பறிச்சு இந்த மாதிரி பண்றவங்களும் இருக்காங்க. அரே நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வீடு வாங்கி கொடுத்தேன்னா, இல்ல நான் இப்படியே இருந்துட்டு போறேன், அதுலேருந்து நான் இன்னும் வேற யாரையாவது ரெண்ட்ல வச்சு பணத்தை இப்படி, அப்ப அந்த மாதிரி ரஜோகுணத்துல இருக்கிறவங்க அந்த மாதிரி நினைப்பாங்க. பட் ஆக்ஷன் டன் இந்த மோட் ஆஃப் பேஷன் ரிசல்ட் இன் மிசரி. அதனால சுகம் தான், சுகம் இல்லை. அவன் நினைக்கிறான் அது சுகமான வாழ்க்கை. ஏன்னா பணம் வருது, பேங்க்ல போடலாம். ஆனா இருக்கிற என்ன மாதிரி குவாலிட்டி ஆஃப் லைஃப் இஸ் லீடிங், அது அவனுக்கு தெரியாது. He is actually leading a miserable life. An action performed in the mode of ignorance results in foolishness. தமோகுணத்துல இருக்கிறவங்க வந்து ஃபூலிஷான ஒரு பைத்தியக்காரத்தனமான வேலையெல்லாம் பண்ணுவோம். இப்போ இங்க ஒரு எக்ஸாம் யாரும் பண்ண மாட்டாங்க. மாடிப்படி இருக்கு, என்ன இங்கேருந்து ஏறணும், அதுக்கு ஒரு இதுவும் போட்டுட்டான், ரேலிங்கும் போட்டுட்டான், அது சவுத்துலேருந்து போறதான். அது எப்படி, இது ஒரு ஜஸ்ட் ஒரு எக்ஸாம், யாரும் ஐ டோன்ட் திங்க் anybody will do like this. அப்ப எப்படி இந்த மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனமா ஒரு வேலையெல்லாம் அவன் பண்ணுவான் அப்படின்னு காட்டுறதுக்கு இந்த 3 பிக்சர் போட்டிருக்காங்க. புண்ணிய செயல்களின் விளைவுகள் தூய்மையானவை, அவை சத்தகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் ரஜோகுணத்தில் செய்யப்படும் செயல்கள் துக்கத்திலும், தமோ குணத்தில் செய்யப்படும் செயல்கள் முட்டாள்தனத்திலும் முடிகின்றன. நம்ம என்ன இதுல இருக்கணும், முடிஞ்ச அளவுக்கு அட்லீஸ்ட் ரஜோகுணம் தமோகுணம் இல்லாம சத்துவகுணத்தை இருக்க பார்க்கணும். அதுவும் போராது, நம்ம அதுல இருந்து இன்னும் அட்லீஸ்ட் சத்துவகுணத்தை வந்து அப்புறம் நான் வந்து டெவலப் பண்ணி சுத்த சத்துவ நிலைக்கு போகணும். யார் படிக்கணும் இப்போ, யார் படிச்சா இப்போ, யார் படிச்சா மாதாஜி இப்போ, புவனேஸ்வரி மாதா. நான் படிச்சேன் மாதாஜி. நீங்க படிச்சா, ஓகே. இப்ப சிந்துஜா மாதாஜி படிங்க. நீங்களே சொல்லணும் மாதாஜி, லீலாவதி மாதாஜிக்கு அப்புறம் நான் தான் அப்படின்னு நான் எழுப்ப வேண்டியிருக்கோம் உங்களை எல்லாம். சிந்துஜா மாதாஜி, ஸ்ரீலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சிந்துஜா மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சத்வாத் சஞ்சயாயதே ஞானம் ரஜசோ லோப ஏவச்ச பிரமாதம் மோஹௌ தமசோ பவதோ அஞ்ஞானம் ஏவச்ச. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. From the mode of goodness, real knowledge develops. Okay, சத்துவகுணத்தை வளர்த்தினா என்ன நமக்கு அது பயன் என்னது, என்ன பலன் கிடைக்கும், நாலேஜ் டெவலப் பண்ணிப்போம். நல்ல குணத்துல இருக்கிறவன் என்னது அந்த கிளாஸ் இந்த கிளாஸ் போய் லெவல் 2 ஆயிடுத்தா, அடுத்த லெவல் 3, அது ஆயிடுத்தா, அப்புறம் லெவல் 4, அந்த மாதிரி வந்து ஞானத்தை வளர்த்துக்கிறோம். ஸோ ஞானம் வளர்றது, சத்துவகுணத்தில் இருக்கிறவனோட என்ன ஆகுது, ஞானம் வளருது. யாரு வந்து ரஜோகுணத்துல இருக்கணும் அவனுக்கு என்ன வளர்றது, கிரீட் டெவலப்ஸ். கிரீட்னா என்னது, கிரீட்னா என்னது, செல்ஃபிஷ்னஸ், நான் தான். அதுக்கு கிரீட் என்ன போட்டுருக்கு, பேராசை. பேராசை கிடைச்சதே போருமா, இல்ல போராது, இன்னும் வேணும் இன்னும் வேணும். கிரீட் தான் உனக்கு வந்து டெவலப் ஆகுது. அதே தமோ குணத்துல இருக்கிறவனுக்கு என்ன டெவலப் ஆகுது, ஃபூலிஷ்னஸ், மேட்னஸ், இல்யூஷன். இன்னும் வந்து லோவா போயிட்டு இருக்கான், இன்னமும் ஃபூலிஷ் ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம், இன்னும் பைத்தியக்காரத்தனமா பண்ணணும், மயக்க நிலையிலே இருக்கும். சத்துவகுணத்திலிருந்து உண்மை ஞானம் விருத்தியாகின்றது, ரஜகுணத்திலிருந்து பேராசை விருத்தியாகின்றது, மேலும் தமோ குணத்திலிருந்தோ முட்டாள்தனம், பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கமும் விருத்தியாகின்றது. அதுதான் உங்களுக்கு டெவலப் ஆகுது. இது குட்னஸ். ஓகே, குட்னஸ் வந்து ஃபர்ஸ்ட் போட்டிருக்கு, அப்புறம் பேஷன், ரஜோகுணம், தமோ குணம். குட்னஸ்ல சத்துவகுணத்துல என்ன வருது, கிருஷ்ணா கான்சியஸ் ஹெல்ப் from goodness real knowledge develops. Krishna conscious helps society to develop mode of goodness. Krishna conscious என்னது, இஸ்கான் அப்படி நினைக்க கூடாது, கிருஷ்ணரை நினைக்கக்கூடிய அந்த தன்மையில நம்ம இருந்தோம்னா அது என்னாவது சத்துவகுணம் தான் இம்ப்ரூவ் ஆகும். people can see things as they are. நல்லதை வந்து நல்லதா அவனுக்கு வந்து கண்ணுக்கு தெரிய வரும், மயக்க நிலையில இருக்க மாட்டான். then can be in happiness, peace and prosperity. அவன் அப்படியே வந்து உன்னோட லைஃபே வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆயிட்டு போயிடும். நன்மையிலிருந்து உண்மையான அறிவு உருவாகிறது.
அது தமிழ்ல ஒரு மாதிரி போட்டுருக்காங்க. கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் சமுதாயத்தின் நன்மையை வளர்க்க உதவுகிறது. மக்கள் விஷயங்களை அப்படியே பார்க்க முடியும், பின்னர் மகிழ்ச்சியாக, அமைதியாக மற்றும் செழிப்பாக இருக்க முடியும். ஓகே, அப்புறம் இக்னரன்ஸ் இல்ல, இது போடலாம், பேஷன் போடலாம். ரஜோகுணத்துல என்னது? கிரீட். இன்னும் வந்து இதுதான் அதுக்கு என்னது, பேராசை. கிரீடி, ஆல்வேஸ் ஹேங்கரிங் ஃபார் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன். போராது, இன்னும் வேணும், இன்னும் வேணும், வித்தவுட் எனி லிமிட்ஸ். போருமே இல்ல இன்னும் வேணும், அந்த மாதிரி நினைப்போம். நெய்தர் ஹாப்பினஸ் நாட் பீஸ். அவனுக்கு வந்து சந்தோஷமும் வராது, மனசு நிம்மதியும் கிடைக்காது. பேராசை மற்றும் எப்பொழுதும் எல்லையில்லாமல் புலன் திருப்திக்காக ஏங்குபவருக்கு மகிழ்ச்சியும் இல்லை, மன அமைதியும் இல்லை. அவனா நம்ம என்னது? ரஜோகுணத்துல இருக்கான்னு. தமகுணத்துக்கார என்னது? நோ நாலேஜ், irresponsible, cannot see things as they are, being distressed, take shelter of intoxication. அவன் கன்ஃபியூஸ்ல இருக்கான். அந்த கன்ஃபியூஷன்ல இருந்து வெளியில வரதுக்கு என்ன பண்ணுவோம்? திரும்பி போதை பொருளை சாப்பிட்டு இன்னும் மயக்க நிலையில தான் போகும். சோ அறிவு இல்லாமல் பொறுப்பற்றதாக விஷயங்களை அப்படியே பார்க்க முடியாத மன உளைச்சலுக்கு ஆளாகி போதையில் தஞ்சம் அடைகிறான். யாரு? இது வந்து இது தமகுணத்தை இருக்காங்க. இதோட முடிச்சு விடலாம் நம்ம. 18 இருக்கா? ஓ, 18. ஓகே, யார் படிக்கிறோம்? சிந்துஜா மாதை படிச்சாச்சு. ஸ்ரீலட்சுமி மாதை படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா 1, ஹரே கிருஷ்ணா 2, ஹரே கிருஷ்ணா 3. சுதந்திர ஸ்கிரீன் வரல. ஸ்ரீலட்சுமி மாதை படிங்க. 18 மாதாஜி, 14.18. மாதாஜி படிக்கிற மாதாஜி. படிங்க. ஊர்த்வம் கச்சந்தி சத்வசிதா மத்தியே நிதிஷ்டந்தி ராஜஷா ஜகன்ய குணவர்த்தி சதா ஹதோ கச்சந்தி தாமஷா. மேல அப்படின்னு வந்து அவன் ப்ராஸ்பரஸ் ஆயிட்டே போனான். யாரு? சத்துவகுணத்துல இருக்கணும், அப்படி மேல போயிட்டே இருக்காங்க. Those situated in the mode of goodness gradually go upwards to the higher planets. அவன் உயர்வு பெற்று அந்த சுவர்கலோகம் அப்படின்னு மேல உள்ளதா அந்த மாதிரி போயிட்டே இருக்கான். Those in the mode of passion live on the earthly planets. ஏன்னா அவனுக்கு வந்து ஆசைகளை நிறைவேற்றணும். எங்க முடியும்? இந்த மாதிரி உலகத்துல தான் முடியும். இது இந்த துக்காலயம், இந்த மாதிரி இதுலதான் அவன் ஆசையை நிறைவேற்றது, திரும்பி பிறவி எடுக்கணும். And those in the abominable mode of ignorance, யாரு வந்து எது செய்யக்கூடாதோ அதெல்லாம் செஞ்சு அபாமினபிள் ஆக்டிவிட்டிஸா பண்ணிட்டு இருக்கானோ அவன் எங்க போவான்? அதோ கச்சந்தி அப்படின்னு வந்து ஹெல்லிஷ் பிளானட்ல அவன் வந்து கீழே போவான். சத்துவகுணத்தில் நிலை பெற்றவர்கள் படிப்படியாக உயர் லோகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் பூவுலகில் வாழ்கின்றனர். மேலும் வெறுக்கத்தக்கதான தமகுணத்தில் இருப்பவர்கள் நரக லோகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கின்றனர். அங்கதான் மிருக இனத்தில் அவங்க வந்து செல்வாங்க. இதெல்லாம் ஒன்றும் எக்ஸ்பிளனேஷன் இல்லை, இதெல்லாம் ஒன்லி செல்ஃப் டிக் பண்ணணும், நம்ம இதுல இருக்கோம் அப்படின்னு. ஓகே, இந்த வந்து நம்ம வந்து நாளைக்கு பார்க்கலாம். 1927. அதான் நாளைக்கு இவ்வளோதான். நாளைக்கு ஆக்சுவலி இப்போ இது பண்ணிட்டு நம்ம 15 சாப்டர் கூட பண்ணலாம். இப்போ 15 சாப்டர் நாளைக்கு பாதி பண்ணி அப்புறம் வந்து இன்னொரு நாளைக்கு, ஏன்னா 15 வந்து ரொம்ப கம்மி தான், 20 வேர்ட்ஸ் தான் இருக்கு. ஆனால் மேபி கொஞ்சம் கண்டென்ட் இதாக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். அதான் ஆட் நம்பர் வரும்போது கொஞ்சம் இது இருக்கும். ஓகே, டிரான்சென்டிங் தான் மோட்ஸ், இதான் நம்ம வந்து நாளைக்கு பார்ப்போம். இந்த குணத்துல இருக்கோம் நம்ம, சரிதான். நம்ம அதே குணத்தை வளர்த்தணும்னா எந்த மாதிரி இடத்துக்கு போவோம்னு பார்த்தோம். அப்புறம் வந்து இந்த குணத்திலேருந்து எப்படி வெளியில வர முடியும், அதுதான் நாளைக்கு பார்ப்போம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம வந்து முடிச்சுடலாம். வாஞ்சாகல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंतकोटि वैष्णव वृंद की जय, अनंतकोटि भक्त वृंद की जय, शील प्रभुपाद की जय, आचार्य हरिदास ठाकुर की जय, हरे कृष्ण महामंत्र की जय, चैतन्य महाप्रभु की जय, श्रीमद भगवद गीता और श्रीमद भागवत ग्रंथ की जय, श्री राधा गोविंद की जय, अयोध्या श्री रामलला की जय, और प्रेमानंदे हरि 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 बोल।
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ. தேங்க்ஸ். நீங்களாம் வரலன்னா தேங்க்யூ